Good morning. So, in the ancient history class, we will be continuing this post Mauryan era. So, last class, when the Mauryan dynasty declined, kind of reasons, that all we discussed. Discuss the kingdom, and it was Satavahana Empire. That all we the Satavahana Empire. So, in the Satavahana Empire, as we saw, was established in and around the Deccan region. And our 2nd century, 1st century BC, and the time of the 1st century AD, the rough, these 200 to 300 years, and Satavahana Empire exist on a time period. So, Satavahana polity, social conditions, very unique feature, or king or a name, la, Aungalada Amma or a pair attached to it. Example, we saw about Gautami Putra Satakarni Pati Patrano. And we also saw that the administration of Satavahanas la oru military influence adhigama irukum. For example, oru province government irukku, oru civil official appoint panama oru military official, oru military high commander andha mari position la irukavanga la oru province government irukum, seri oru village government irukum andha mari position la irukavanga la appoint pannanga nu paathirundhom. So Satavahanas had been dominating and in Deccan adhe time period la North India la it was these foreign invaders like Kushans, Shakas, Indo-Greeks, Parthians, Indo-Sassanians, இவங்களோட ரூல் நடந்துகிட்டு இருந்தது நார்த் இந்தியாவில். ஸோ இந்த ரெண்டு இந்த எல்லா கிங்டம்ஸுமே நார்த் இந்தியா அண்ட் டெக்கானில் இருந்த கிங்டம்ஸ் பார்த்துருந்தோம். ஐ ஆல்சோ டோல் யூ தட் இந்த ரெண்டு கிங்டமுக்கும் காமனாக தான் இக்கானமிக்கல் ஃபீச்சர்ஸ் இருந்து, ஃபினான்ஷியல் ஃபீச்சர்ஸ், இக்கானமி சம்மந்தப்பட்ட ஃபீச்சர்ஸ். ஸோ அதை தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி கிளாஸ் நாம அதை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த போஸ்ட் மௌரியன் ஈரால இக்கானமியோட முக்கியமான ஃபீச்சர்ஸ், கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னென்ன இருந்தது. And we'll also be looking at the history of Tamil Nadu, the Sangam Age. Other than the political features, society eppadi structure irundhathu, economy enna features irundhathu discuss panna porom. So let us get into the topic. So we'll start with Sangam Age. Sangam Age oda features ellam paathittu adukapram commona post modern era oda economy discuss pannuvom. So Tamil Nadu porutha varaikkum Sangam Age or time period rough ah solnum appadina or 3rd century or 2nd century BC la aarambichu, again 2nd century AD or 3rd century AD, ovvoru text in the time period ku illa kuduthirupanga. So most books will talk about 3rd century BC to 3rd century AD, or around 500-600 years. இதுதான் சங்கம் ஏஜ் ரஃபா. ஆனால் தமிழ்நாட்டில் ஈவன் பிஃபோர் சங்கம் ஏஜ் பீப்புள் டிட் லிவ் ஆப்வியஸ்லி. நம்ம நியோலித்திக்லேயே பார்த்துருந்தோம், தமிழ்நாட்டில் நியோலித்திக் சைட்ஸ் இருந்ததா. அண்ட் ஐ ஹோப் யூ ரிமெம்பர் த டைம் பீரியட் ஆஃப் நியோலித்திக் சைட்ஸ் இன் தமிழ்நாடு. 2500 BC ஆரம்பித்து 1000 BC வரைக்கும் முடியும். கிட்ட ஒரு 1500 இயர்ஸ் கேப் த டைம் பீரியட் ஆஃப் நியோலித்திக் ஏஜ் இன் தமிழ்நாடு. ஸோ அந்த நியோலித்திக்லாம் தமிழ்நாட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் மெகாலித்திக் ஸ்டார்டட் அரௌண்ட் 1000 BC. ஸோ 1000 BC மெகாலித்திக் ஆரம்பித்து 1st century AD வரைக்கும் போகும். ஸோ டுவர்ட்ஸ் தி எண்ட் ஆஃப் திஸ் மெகாலித்திக் ஏஜ் சங்கம் ஏஜும் மெகாலித்திக் ஏஜும் கிட்டத்தட்ட ஓவர்லாப் ஆகும். ஸோ 1000 BC ஆரம்பிக்குது இந்த மெகாலித்திக் பீரியட் ஆஃப் தமிழ்நாடு. ஸோ இந்த மெகாலித்திக்கோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயின் அந்த டேர்ம்லேயே இருக்குது மெகாலித்திக். மெகானா ஆப்வியஸாக லார்ஜ்னு அர்த்தம், லித்துனா இருக்குன்னு சொல்லி இட் ரெஃபர்ஸ் டு ஸ்டோன். ஸோ இந்த மெகாலித்திக் பீரியடில் வந்து objects made during these periods had were made up to huge stones ah irukum. Ipo for example mesolithic la nama paatham type of stones eppadi irundhathu. Unique feature of mesolithic nu pathina microlith indra stone use panuvaanga, adhaavu stone romba sinna da irukum. 5 cm stone tools oda average size undu 5 cm da irukum. Neolithic la irundha stone tools ku unique feature nu paatha adhu vandu polish pannirupaanga. So ipdi ovvoru age ku ovvoru unique feature irukum. Adhe maari megalithic age was also a stone age. அங்கே யூஸ் பண்ணப்பட்ட ஸ்டோன்ஸோட சைஸ் பெருசாக இருந்தது, தட் வாஸ் யூனிக் ஃபீச்சர் ஆஃப் இட். ஸோ இந்த மெகாலித்திக்கில் வந்து அர்பனைசேஷன் கிடையாது, மெட்டீரியல் கல்ச்சர்லாம் கிடையாது. ஓகே, 1000 BC இந்த மெகாலித்திக் ஆரம்பிக்கும் போது, பிகாஸ் கிட்டத்தட்ட நியோலித்திக்கோட ஃபீச்சர்ஸ் தான் இங்கேயும் அப்படி கேரி ஓவர் ஆகுது. ஸோ இங்கே மோஸ்ட்லி பீப்புள் சப்சிஸ்டன்ஸ், சாப்பாடு என்ன பண்ணாங்கன்னா ஹண்டிங், ஃபிஷிங், ஃபுட் கேதரிங். அக்ரிகல்ச்சர் வாஸ் ப்ராக்டிஸ் பட் ஆன் அ வெரி ப்ரிமிட்டிவ் ஸ்கேல். அதாவது அவங்க வந்து இந்த பிளெயின் ரீஜனில் மக்கள் வாழல. இங்கே வந்து மெகாலித்திக் பீப்புள் வந்தோட இருப்பிடங்கள் பார்த்தீங்கன்னா, தேர் ஹேபிட்டட்ஸ் வி லொக்கேட்டட் ஆன் த ஸ்லோப்ஸ் ஆஃப் ஹில்ஸ். ஸோ அங்கே வந்து அக்ரிகல்ச்சர் வந்து லார்ஜ் ஸ்கேலில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது ஹில் ஸ்லோப் வந்து.
இன்னைக்கு வேணா நம்ம வந்து டெரஸ் ஃபார்மிங்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், பட் அன்னைக்கு அந்த ஃபீச்சர் கிடையாது. ஸோ அக்ரிகல்ச்சர் வாஸ் வெரி ப்ரிமிட்டிவ். பேடி ராகி மோஸ்ட்லி இந்த ரெண்டு கிராப்ஸ் தான் அவங்க போட்டது. ஸோ திஸ் வாஸ் அபவுட் தி அக்ரிகல்ச்சர். அர்பனைசேஷன் இஸ் எட் டு கம் இன் டு தமிழ்நாடு. அண்ட் டூல்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டூல்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபைட்டிங் டூல்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஃபைட்டிங் அண்ட் ஹண்டிங். ஏன்னா அக்ரிகல்ச்சர் வாஸ் வெரி ப்ரிமிட்டிவ். ஸோ அடுத்த இன்னொரு ட்ரைப் கம்யூனிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏரியாக்குள்ளே இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள்னா அவங்க கூட ஃபைட் பண்ணி அவங்களோட ஃபுட்டை இதில் டேக் இட் அவே இன்கம். ஸோ இந்த மாதிரி ஃபைட்டிங் டூல்ஸ், ஹண்டிங் டூல்ஸ், ஃபிஷிங் டூல்ஸ் அதிகமாக இருந்தது அக்ரிகல்ச்சரல் டூல்ஸை விட. ஸோ இந்த மெகாலித்திக் ஏஜில் வந்து இருந்த கிரேவ்ஸ் இன்னொரு யூனிக் ஃபீச்சராக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிரேவ்ஸ் இருந்தது மெகாலித்திக் ஏஜ்லேயே வந்து. சாக்ரோஃபாகஸ்ன்னு சொல்லுவாங்க, அன்ஃபார்ச்சுனேட்லி ஐ டு நாட் ஹாவ் த பிக்சர், பட் நெட்டில் போய் தேடி பாருங்கள். சாக்ரோஃபாகஸ், SACROPHAGUS தான் சாக்ரோஃபாகஸ். ஒரு எப்படி சொல்லுவது, ஒரு அந்த ஒரு வீலுக்கு ஒரு சேம்பர் மாதிரி இருக்கும், ஒரு தின் சேம்பர். ஓகே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், பட் மேட் அவுட் ஆஃப் ஸ்டோன் ஆப்வியஸ்லி. சேக்ரோஃபேகஸ் இருக்கும், டால்மன் சொல்லுவாங்க, DOLMEN, டால்மன்ஸ். அப்புறம் நம்ம இண்டஸ் இதிலேயே பார்த்துருந்தோம் பாட் பரியல்ஸ். ஸோ அந்த பாட் பரியல் ஃபீச்சர் இந்த மெகாலித்திகள் இருக்குது. தமிழில் வந்து முதுமக்கள் தாலின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பாட் பரியல்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பரியல்ஸ் இருந்தது. அண்ட் ரொம்ப யூனிக்காக அந்த கிரேவ் இருக்குன்னா அந்த கிரேவில் வந்து அந்த கார்ப்ஸ் அண்ட் டெட் பாடியை வந்து பரி பண்ணிட்டு அதை சுற்றி ஸ்டோன்ஸ் வச்சுருவாங்க, சர்க்குலர் பேட்டர்னில். ஸோ அதுதான் ஸ்டோன் இன் சர்க்கிள்மெண்ட் போட்டிருக்கு. ஸோ இதுதான் மெகாலித்திக் ஃபீச்சர்ஸோட மெயின், சாரி மெகாலித்திக் ஏஜோட மெயின் ஃபீச்சர்ஸாக இருக்குது. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஆஃப் ஆல், மெட்டீரியல் கல்ச்சர் இன்னும் உள்ளே வரல. ஸோ சங்கம் ஏஜில் தான் முத முதன் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மெட்டீரியல் கல்ச்சர், ரோபனைசேஷன் இதெல்லாம் உள்ளே வர ஆரம்பிக்குது. ஸோ திஸ் இஸ் அபவுட் மெகாலித்திக் ஏஜ். ஸோ ஸ்லோலி மெகாலித்திக் ஏஜ்லேருந்து தமிழ்நாடு, அது சவுத் இந்தியா, ஸ்டார்ட்ஸ் மூவிங் டுவர்ட்ஸ் சங்கம் ஏஜ், தட் இஸ் தி அர்பனைசேஷன் ஏஜ். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறது பீரியடோட ஸ்டார்டிங் 3rd century BC ஆர் 2nd century BC, அதுதான் நம்ம மெட்டீரியல் கல்ச்சர் ஸ்டார்ட் ஆகிற டைம் பீரியட். ஸோ இங்கேருந்த கிங்ஸ் பற்றி உங்களெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் மோஸ்ட்லி. ஸோ மூணு முக்கியமான கிங்டம்ஸ் இருந்தது தமிழ்நாட்டில் வந்து, சேரா, சோலாஸ் அண்ட் பாண்டியாஸ். பாண்டியாஸோட கேபிட்டல் வாஸ் மதுரை அண்ட் தே ஹேட் அ போர்ட். எல்லா கிங்டமும் ஒரு கேபிட்டல் இருக்கும், ஒரு துறைமுகம், ஒரு போர்ட் டவுன் இருக்கும். பாண்டியர்களுக்கு வந்து மெயினாக மதுரை வாஸ் தி கேபிட்டல், போர்ட் டவுன் வாஸ் கொர்க்கை. ஓகே, சவுத் தமிழ்நாடோட கோஸ்டல் திருநெல்வேலி தூத்துக்கு அந்த சைடில் இருக்குது அந்த கோஸ்ட். இந்த பாண்டியாஸ் பற்றின இன்ஃப்ளூயன்ஸ், சாரி ரெஃபரன்ஸ் வந்து மெகஸ்தனிஸோட இண்டிகா புக்லேயே இருக்குது. நான் வந்து வென் வி வர் டிஸ்கஸிங் அவுட் மெகஸ்தனிஸ், மௌரியாஸோட ஸ்டார்ட் டைனாஸ்டி ஸ்டார்டிங்லே டோல்யூ, மெகஸ்தனிஸ் வந்து ஹி ட்ராவல்ட் த்ரூ அவுட் இந்தியா. ஹிஸ் மெயின் ஃபோக்கஸ் ஆப்வியஸ்லி வாஸ் தி மௌரியன் டைனாஸ்டி, அந்த பாட்லிபுத்ரா பற்றி, பட் ஹீ டிட் ட்ராவல் த்ரூ அவுட் இந்தியா அண்ட் டேக் நோட்ஸ் அபவுட் தி எக்ஸிஸ்டிங் சோஷியல் ஸ்ட்ரக்சர், த பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், எக்கனாமிக் ஃபீச்சர்ஸ் அண்ட் ஆல் தட். ஸோ பாண்டியாஸ் ஹேட் ட்ரேட் வித் ரோம், தே ஹேட் ட்ரேட் வித் அரேபியா. பின்னாடி பார்ப்போம், பாண்டியாஸ் வந்து அரேபியாவிலேருந்து அதிகம் ஹார்சஸ் இம்போர்ட் பண்ணாங்கன்ட்டு. ஏன்னா இங்கேருந்து ஹார்சஸ் விட அரேபியாவிலேருந்து ஹார்சஸ் வந்து இவர் மோர் ஸ்ட்ராங்கர் அண்ட் மோர் ஃபாஸ்ட். ஸோ அங்கேருந்து அதிகமாக ஹார்சஸ் இம்போர்ட் பண்ணாங்க. பிராமன்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது. ஸோ இந்த டைமில் இந்த மெட்டீரியல் கல்ச்சர் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஒன் மெயின் ரீசன் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், மெட்டீரியல் கல்ச்சர் வந்து ஆரிஜினேட் ஆகிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன் கேஞ்சடிக் வேலி ரீஜன். அங்கேருந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ரெண்டு ரீசன்ஸ் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து பிராமன்ஸும் புத்திஸ்ட் மாங்ஸும் வென் தே மூவ் டு டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா தேல் டேக் திஸ் கல்ச்சர் வித் தம். செகண்ட் வந்து பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், ரூலர்ஸே வந்து வென் தே கான்கர் நியூ ரீஜன்ஸ் தேல் ஸ்ப்ரெட் திஸ் மெட்டீரியல் கல்ச்சர். ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து மெட்டீரியல் கல்ச்சர் ஸ்ப்ரெட் ஆனதுக்கான ரீசன்ஸில் மெயின் ரீசன் வாஸ் தி மூவ்மெண்ட் ஆஃப் பிராமன்ஸ் டு சவுத் இந்தியா அண்ட் புத்திஸ்ட் மாங்ஸ், புத்திஸ்ட் ஆஸ் வெல் அஸ் ஜெயின் மாங்ஸ். கேஞ்சடிக் வேலி ரீஜன், மகதா அந்த ரீஜன்லேருந்து மாங்ஸ் இங்கே வரும்போது தே டுக் தட் கல்ச்சர், மெட்டீரியல் கல்ச்சர் அலாங் வித் தம் அண்ட் came and spread it in Tamil Nadu. So Vedic sacrifice நடந்ததுக்கான எவிடென்சஸ் இருக்கு. ஒரு பாண்டியா கிங்டம், ஐ டோன்ட் ரிமெம்பர் த நேம், மேபி நெக்ஸ்ட் கிளாஸில் சொல்கிறேன். பட் தட் கிங்டம் வந்து தட் கிங், பாண்டியா கிங், ஹீ பர்ஃபார்ம்ட் வேதிக் சாக்ரிஃபைசஸ் லைக் அஸ்வமேதா, வாஜ்பேய சாக்ரிஃபைஸ். அவரோட எப்படின்னா அவரோட காயின்ஸில் அதுக்கான எவிடென்ஸ் இருக்குது. சாக்ரிஃபைஸோட இமேஜ் மாதிரி ஒரு இந்த இமேஜ், அந்த பிக்சர் ஹாஸ் பீன் ஸ்டாம்ப்ட் இன் டு தட் காயின். ஸோ ஃப்ரம் திஸ் வீ கேன்
கம் டு தி இன்ஃப்ளூயன்ஸ் இட் சாக்ரிஃபைசஸ் வேதிக் சாக்ரிஃபைசஸ் வர் ப்ராக்டிஸ்ட் பட் ரிமம்பர் இந்த பிராமின்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சங்கம் ஏஜில் ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும் ஏன்னா இந்த டைமில் தான் உள்ளே வந்திருக்காங்க ஸோ தேர் இன்ஃப்ளூயன்ஸ் வாஸ் வெரி லிமிட்டட் பின்னாடி ஆஃப்டர் இந்த போஸ்ட் சங்கம் ஏஜில் தான் பிராமின்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பயங்கர இன்க்ரீஸ் ஆகும் ஸோ இப்போதைக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது பட் ஒன் வெரி லிமிட்டட் ஸ்கில் ஸோ தட் இஸ் அபவுட் பாண்டியாஸ் சோலாஸ்ன்னு பார்க்கும்போது கேபிட்டல் வாஸ் உறையூர் திருச்சி பக்கத்தில் இருக்குது உறையூர் அண்ட் த மெயின் போர்ட்டோன் வாஸ் புகார் யூ கேன் பூம்புகார்னு சொல்லுவாங்க ஒரு காவேரி பூம்பட்டினம் காவேரி வந்து கடலில் மிக்ஸ் ஆகிற அந்த பகுதி அந்த டெல்டா ரீஜன் ஒட்டி ஸோ தேட் வாஸ் த மெயின் போர்ட் டவுன் தென் இஸ் இட் இஸ் சோழமண்டலம் சோழமண்டலம் தான் இவங்களோட கிங்டமோட பேர் ஸோ கிட்டத்தட்ட இட் வாஸ் அரவுண்ட் த திருச்சி தஞ்சாவூர் ஈஸ்டர்ன் பார்ட் ஆஃப் தமிழ்நாடு ஸோ இன்றைக்கி நம்ம கோரமண்டல்னு சொல்கிறது இட் வாஸ் டிரைவ்ட் ஃப்ரம் திஸ் வேர்ட் சோழமண்டலம் தான் சோழாஸ் மெயின் ஸ்ட்ரென்த் வாஸ் தி நேவி ஸோ பின்னாடி நம்ம ஏர்லி மிடிவல் ஹிஸ்ட்ரி டிஸ்கஸ் பண்ணும்போதும் பார்ப்போம் அப்போவும் சோழாக்கு நேவல் போர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ராஜேந்திர சோழன் பற்றி நீங்கள் மோஸ்ட் ஆஃப் ஹர்ட் ஆஃப் சுமத்ரா ஜாவா இந்தோனேஷியா வரைக்கும் ஹி வெண்ட் அண்ட் டிஃபீட்டட் யூசிங் இஸ் நேவல் பவர் ஸோ இந்த சங்கமேஜ்லேயுமே தி சோழா கிங்ஸ் ஹேட் வெரி ஸ்ட்ராங் நேவல் பவர் நேவல் பவர் இருந்தனால தான் ஸ்ரீலங்கா வரையும் போய் கான்கர் பண்ண முடிஞ்சிருக்கு அவங்களால் ஸோ நெக்ஸ்ட் இஸ் சேராஸ் அண்ட் பாண்டியாஸ் மாதிரி சேராஸ் வந்து ஹேட் குட் ட்ரேட் கனெக்ஷன்ஸ் வித் ரோம் அண்ட் முசிரஸ்னு ஒரு தட் வாஸ் தி ஒன் ஆஃப் த மெயின் டவுன்ஸ் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த முசிரஸோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் என்னென்னு ஹிஸ்டோரியன்ஸ் இன்னமே தே ஹவ் நாட் கம் டு அ கன்க்ளூஷன் பட் லிட்ரேச்சர்லேருந்து வி கம் டு நோ அபவுட் திஸ் பிளேஸ் கால் முசிரஸ் விச் இஸ் லொக்கேட்டட் இந்த கேரளா கோஸ்ட் வெஸ்டர்ன் கோஸ்ட் ஆஃப் தமிழ் சாரி வெஸ்டர்ன் கோஸ்ட் ஆஃப் இந்தியா அந்த கேரளா கோஸ்ட்டை ஒட்டி இருக்குது ஸோ ஒரு செகண்ட் செஞ்சு தேர்ட் செஞ்சு ஏழு வரைக்கும் தான் இந்த பாண்டியாஸ் சோழாஸ் சேராஸ் மூணு பேர் இது டாமினேட்டிங் அதுக்கப்புறம் வில் லுக் அட் அனதர் கிங்டம் கால் கலாபராஸ் தமிழில் வந்து கலப்பிரர்கள்னு சொல்லுவாங்க அது வந்து மோஸ்ட்லி நெக்ஸ்ட் கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம் பட் இது இந்த டைமில் தான் உங்களோட டாமினேஷன் இருக்குது அண்ட் கேரளா சாரி சேராஸோட கேபிட்டல் வாஸ் வஞ்சி இன்றைக்கி இருக்கிற கரூர் மாவட்டத்தை சுற்றி இருக்க பகுதி இந்த வஞ்சி வந்து ஸோ இந்த மூணு தான் முக்கியமான கிங்டமாக இருந்திருக்கு பாண்டியாஸ் சதர்ன் தமிழ்நாடு சோழாஸ் இன் ஈஸ்டர்ன் தமிழ்நாடு அண்ட் சேராஸ் இன் டுடேஸ் கேரளா வெஸ்டர்ன் தமிழ்நாடு கேரளா இந்த பகுதியை கண்ட்ரோல் பண்ணி இருந்திருக்காங்க தீஸ் த்ரீ வர் த மெயின் கிங்டம்ஸ் ஸோ தமிழ்நாட்டில் இந்த மெட்டீரியல் கல்ச்சர் சிவிலைசேஷன் எப்படி டெவலப் ஆகுது ஏற்கனவே சொன்ன மாதிரி அரௌண்ட் தேர்ட் செஞ்சுரி செகண்ட் செஞ்சுரி பிசியில் தான் இந்த ஹில் ஸ்லோப்ஸில் வாழ்கிட்டு இருந்த மெகாலித்திக் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்து பிளெயின் ரீஜனத்தில் வாழ ஆரம்பிக்கிறாங்க ஸோ பிளெயின் ரீஜனில் தான் யூ வில் பி ஹேவிங் ஃபர்டைல் சாயில் ஏன்னா அங்கே தான் வந்து ரிவர் ஓடும்போது அதோட செடிமெண்ட்ஸ்லாம் அந்த ஃப்ளட் பிளெயின்ஸ் டெபாசிட் பண்ணும்போது தட் ஏரியா வில் பிகம் வெரி ஃபர்டைல் அங்கே தான் அக்ரிகல்ச்சர் ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்கும் ஸோ தே ஸ்டார்ட் மூவிங் டவுன் அண்ட் தே ஸ்டார்ட் செட்டிலிங் அரவுண்ட் தீஸ் ரிவர் வேலிஸ் தமிழ்நாட்டில் வைகை வேலி ரிவரை சுற்றி காவேரி ரிவரை சுற்றி இந்த மாதிரி பகுதிகளில் ஸோ மெட்டீரியல் கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட டாமினேஷன் அதிகமாகுது பிராமின் பிராமின்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் புத்திஸ்ட் மாங்ஸோட இன்ஃப்ளூயன்ஸு நார்த்துக்கும் சவுத்துக்கும் அதான் இந்த கல்ச்சுரல் கான்டாக்ட் எக்கனாமிக் கான்டாக்ட்னு போட்டிருக்கு அதுதான் இந்த பிராமின்ஸோட இன்ஃப்ளூயன்ஸும் மாங்கோட இன்ஃப்ளூயன்ஸும் வர ஆரம்பிக்குது இந்த டைம் பீரியடில் ஏற்கனவே சொன்ன மாதிரி தே ஹேட் குட் ட்ரேட் ரிலேஷன்ஸ் வித் ரோம் எஸ்பெஷலி ஈஜிப்ட் அண்ட் ஈஜிப்டில் வந்து தமிழ் மர்ச்சன்ஸோட செட்டில்மெண்ட்ஸ்லாம் நம்ம கண்டெடுத்துருக்கோம் தட் இட் ஹஸ் பின் எக்ஸ்கவேட்டட் ஸோ அங்கேயே வந்து தே ஹேட் ஸ்ட்ராங் ட்ரேட் ரிலேஷன் இருந்ததுனால அங்கேயே செட்டில்மெண்ட்ஸில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ஆர்மியை பொறுத்தவரைக்கும் வி ஹேட் அ ஸ்டாண்டிங் ஆர்மி ஸோ 24x7 ஃபுல் டைம் ஆக்குபேஷனாகவே ஆர்ம் ஃபோர்ஸஸில் இருக்கவங்க தான் இட் வாஸ் அ ஸ்டாண்டிங் ஆர்மி அண்ட் இன்னொரு யூனிக் ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க சேரியட்ஸ் வந்து ஹார்ஸோட ஆக்சன் காளை மாடுகள் பூட்டிய சேரியட்ஸ் தேர் ரதங்கள் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம் ஸோ வி ஹேட் அன் எலிஃபெண்ட் ஆர்மி ஆஸ் வெல் அஸ் எ கேவல்ரி அண்ட் போன ஸ்லைடு சொன்ன மாதிரி ஹார்சஸ் வர் இம்போர்ட்டட் பை பாண்டியாஸ் எஸ்பெஷலி ஆன் லார்ஜ் ஸ்கேல் ஃப்ரம் அரேபியா ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மெட்டீரியல் கல்ச்சர் அதிகரிக்குது இக்கானமியை பொறுத்த வரைக்கும் வி ஹேட் குட் ட்ரேட் ரிலேஷன்ஸ் இந்த ட்ரேடில் வந்து டேக்ஸ் அதிகம் போனால் மர்ச்சன்ஸோட ஆக்குபேஷன் வந்து இட் வாஸ் ஃப்ளரிஷிங் ஸோ ஒரு சேல் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு சேல்ஸ் டேக்ஸ் மாதிரி போடுவாங்க ஒரு இம்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு கஸ்டம்ஸ் டியூட்டி மாதிரி போடுறது நம்ம வேதிக் ஏஜ் முடிஞ்ச அந்த டைம் பீரியடில் நம்ம பார்த்துருந்தோம் இந்த போஸ்ட் வேதிக் ஏஜில் வந்து அந்த செகண்ட் ஃபேஸ் ஆஃப் அர்பனைசேஷன் வரும்போது ஏஜ் ஆஃப் புத்தா ஐ ஹோப் யூ ரிமெம்பர் டேக்ஸ் தனியாக போட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் சேல்ஸ் டேக்ஸுக்குன்ட்டு அந்த சேல்ஸ் டேக்ஸை டால்ஸ் ஆன் ட்ரேடர்ஸ் போட்டுதாங்க அந்த டால் வாஸ் கால்டஸ் சாரி த பர்சன் ஹூ கலெக்டட் த டால் வாஸ் கால்டஸ் ஷவுல் கத்தி ஆக்ஷான் ஐ ஹோப் யூ ரிமெம்பர் த டம் ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான்
சேல்ஸ்க்கும் டேக்ஸ் போடுறது, கஸ்டம்ஸ்க்கு தனியாக ஆஃபீஸர் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இம்போர்ட் பண்ணுறது. இங்கே குறிப்பாக புகார்னு போட்டிருக்கு, ஏன்னா புகார் வந்து இட் வாஸ் அ போர்ட் டவுன், பூம்புகார் வந்து. ஸோ வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருள் இறக்குமதி பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் போர்ட்டில் இறங்கிட்டு அப்புறம் தான் தேல் டேக் இட் டு தி அதர் பார்ட்ஸ் ஆஃப் தி கண்ட்ரி. ஸோ இம்போர்ட் பண்ணும்போதே கஸ்டம்ஸ் டியூட்டி ஒன்று போட்டுருது. அண்ட் ரோட் சேஃப்டியாக இருக்கணும். அனதர் இம்பார்ட்டண்ட், ஒரு நாட்டில் இக்கானமி ஃப்ளரிஷ் ஆகணும்னா லா அண்ட் ஆர்டர் பக்காவாக இருக்கணும். ஏன்னா ரோட்ஸ் தான் சேஃபாக இருந்தால் மர்ச்சன்ட்ஸ் வந்து தே கேன் டேக் தேர் ப்ராடக்ட்ஸ் த்ரூ ரோட்ஸ் அண்ட் டேக் இட் டு அனதர் சிட்டி. ஸோ அந்த ரோட் சேஃப்டிக்காக சோல்ஜர்ஸ் ஹூ ஆர் அப்பாயிண்டட் இன் இம்பார்ட்டன்ட் ட்ரேட் ரூட்ஸ், எந்த ரூட் வழியாக மர்ச்சன்ட்ஸ் அதிகமாக ட்ராவல் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் சோல்ஜர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி இந்த ரோடை சேஃபாக இருக்குது. ஏன்னா தக்ஸு, தீவ்ஸு அவங்ககிட்ட இந்த மர்ச்சன்ட்ஸை பாதுகாக்கிறதுக்காக. அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆப்வியஸ்லி லேண்ட் ரெவன்யூ இஸ் மெயின் சோர்ஸ் ஆஃப் ரெவன்யூ ஃபார் தி கவர்மெண்ட். ஆனால் லேண்ட் ரெவன்யூட அமௌண்ட் இட் ஹஸ் நாட் பீன் ஸ்பெசிஃபைட். பட் ஜென்ரலி ஏன்ஷியன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லேண்ட் ரெவன்யூ வாஸ் 1/6 ஆஃப் தி டோட்டல் ப்ரொடக்ஷன். அதான் லேண்ட் ரெவன்யூ இருக்கும் ஜென்ரலாக. ஆனால் சங்கமேஞ்சில் எவ்வளோன்னு ஸ்பெசிஃபிக்காக இந்த லிட்ரேச்சரில் மென்ஷன் பண்ணல. ஸோ அது போக இங்கே போட்ட யூஸ் பண்ண கிராப்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற கிராப்ஸ் மாதிரி தான் கிட்டத்தட்ட. மோஸ்ட்லி மெயின் ஸ்டேபிள் ஃபுட் வாஸ் ரைஸ், தட் இஸ் பேடி, தென் ராகி, சுகர் கேன். சுகர் கேன்லாம் பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபியில் யூ மஸ்ட் பி லேர்னிங் இட். வெஸ்டர்ன் பார்ட் ஆஃப் தமிழ்நாடு தான் சுகர் கேன் அதிக கல்டிவேஷன் இருக்கும். சுகர் கேனாக இருக்கட்டும், இல்லை காட்டன் அந்த மாதிரி இதெல்லாம், தென் பெப்பர், டர்மரிக், இந்த மாதிரி. ஏன்னா ஸ்பைசஸ் வந்து ரொம்ப ப்ரிவலண்ட் இந்தியாவில். யூரோப்பியன்ஸ் இந்தியாவுக்கு வந்ததே மெயினாக ஸ்பைசஸ் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறக்காக தான். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக வில் சி டுவர்ட்ஸ் தி எண்ட் ஆஃப் த கிளாஸ். ஸோ பெப்பர், டர்மரிக் மாதிரி ஸ்பைசஸ் போர் ஆல்சோ க்ரோன் ஆன் அ லார்ஜ் ஸ்கேல். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் எலிமெண்ட் ஆஃப் சங்கமேஜ் தமிழ்நாடு இஸ் தி சொசைட்டி. ஸோ வேவி கேஜில் வந்து நம்ம பார்த்தோம், சொசைட்டி வாஸ் டிவைடட் இன்டு ஃபோர் வர்ணாஸ்னு. யூ ஹேட் பிராமின்ஸ், யூ ஹேட் ஷத்ரியாஸ், யூ ஹேட் வைஷ்யாஸ் அண்ட் ஷூத்ராஸ். அன்டச்சபிள்னு சொன்ன கம்யூனிட்டியை வந்து வர்ணா சிஸ்டம்குள்ளேயே கொண்டு வரலன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வர்ணா சிஸ்டம்குள்ளே இருந்தவங்கெல்லாம் தேர் கால்ட் அஸ் சவர்ணாஸ். வர்ணா சிஸ்டம் வெளியே வந்து அன்டச்சபிள்ஸு அவர்னாஸ்ன்னு சொன்னாங்க, வர்ணா சிஸ்டம்குள்ளேயே வராத காரணத்தினால. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த வர்ணா சிஸ்டம் வாஸ் நாட் வெரி ஸ்ட்ராங் அட் ஆல். சங்கமேஜில் சங்கமேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வர்ணா சிஸ்டமோட ஃபீச்சர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே வந்து வி ஹேட் ஃபோர் கிளாஸஸ். நார்த் இந்தியாவில் வர்ணா சிஸ்டமாக இருந்தது, இங்கே இட் வாஸ் நாட் பேஸ்ட் ஆன் பர்த் இந்த நாளுமே. ஸோ இட் வாஸ் ஃபோர் கிளாஸ் டிவிஷன் இருந்தது. அரசர், அந்தனர், அந்தனர்னால் அந்த கிட்டத்தட்ட பிராமின்ஸ் தான். வணிகர் இஸ் யோர் மர்ச்சன்ஸ். வெள்ளாளர், வெள்ளாளருங்கிற போது லேண்ட் ஓனிங் கிளாஸ், அவங்க வந்து அக்ரிகல்ச்சரில் ஈடுபடுறாங்க. அது போக வி ஹேட் ட்ரைபல் குரூப்ஸ் ஆஸ் வெல். இந்த நாலு கிளாஸ் தவிர பாணர், மரபர், தோடர், இருளர். இந்த இருளா தோடா ட்ரைப்ஸ்லாம் இன்னமே யூ கேன் சீட் அரவுண்ட் ரீஜன்ஸ் லைக் நீலகிரி, கொடைக்கானல், அந்த ரீஜனில் வந்து இந்த இருளா ட்ரைப்லாம் இன்னமே தேர் எக்ஸிஸ்டிங். இந்த பானர் வந்து குறிப்பாக தேவர் ட்ரைபல் குரூப்ஸ் அண்ட் தே ஆல்சோ வர் பார்ட்ஸ், BARDS. பார்ட்ஸ்னால் சிங்கர்ஸ்னு அர்த்தம். ஸோ தேட் வாஸ் தேர் ஆக்யூபேஷன் ஆக்சுவலி. அண்ட் பிராமின்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பிராமின்ஸோட அப்பியரன்ஸ் ஃபர்ஸ்ட் ஹேப்பன்ஸ் இன் த சங்கமேஜ். தே ஸ்டார்ட் மூவிங் ஃப்ரம் நார்த் இந்தியா டு சவுத் இந்தியா. ஸோ பிராமின்ஸோட மெயின் ஃபங்க்ஷன் வந்து ஆப்வியஸ்லி எஜுகேஷன் கற்றுக் கொடுக்குறது, சாக்ரிஃபைசஸ் பர்ஃபார்ம் பண்ணுறது. அது போக தேவர் ஆல்சோ போயட்ஸ். ஸோ லாட் ஆஃப் பிராமின் போயட்ஸ் டிட் எக்ஸிஸ்ட். சங்கமேஜ் கவிதைகள், சங்கம் லிட்ரேச்சரே எடுத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லிட்ரேச்சர் வந்து பிராமின்ஸ் எழுதுனதாக இருக்கும். ஸோ பியூட்டிஃபுல் போயம்ஸ் ஒரு ரிட்டன் பை தீஸ் பிராமின்ஸ். ஸோ இந்த போயம்ஸ் எழுதும்போது கிங்கை ப்ரைஸ் பண்ணி தான் ஆப்வியஸாக எழுதுவாங்க. கிங்கை பற்றி, கிங்கோட செஞ்ச சாதனைகள், அவர் அரசரோட ஆட்சியில் மக்கள் எவ்வளோ நல்லா வாழ்கிறாங்க, எவ்வளோ ஒரு வெல்ஃபேர் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு அப்படின்னு பாராட்டி பாடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இன்டர்ன் தேல் பி கிவன் கிஃப்ட்ஸ், ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் கிஃப்ட்ஸ் வில் பி கிவன். அண்ட் தேர் ஹஸ் பின் எவிடன்ஸ் ஆஃப் பிராமின்ஸ் ஆல்சோ கன்சியூமிங் மீட் அண்ட் வைன் ஐரானிக்கலி. ஏன்னா பிராமின்ஸ் வந்து ஜென்ரலி மோஸ்ட்லி மோஸ்ட் ஆஃப் தி பிராமின்ஸ் ஆர் நாட் வெஜிடேரியன்ஸ் தான், தே டு நாட் டச் மீட். பட் தேர் ஹேஸ் பீன் ஃபியூ எக்ஸப்ஷன்ஸ் வேர் பிராமின்ஸ் ஹவ் பீன் ஃபவுண்ட் டு கன்சியூம் மீட் அண்ட் வைன். அண்ட் இந்த வெள்ளாளர், இந்த வெள்ளாளர் தான் இட் இஸ் அ வெரி யூனிக் திங். ஏன் அப்படின்னா நார்த் இந்தியாவில் நம்ம வர்ணா சிஸ்டமில் ஃபோர்த் வர்ணாவஸ் யோ ஷூத்ராஸ். அங்கே ஷூத்ராஸோட ஸ்டேட்டஸ் என்னவாக இருக்குன்னு பார்த்துருந்தோம். தேவர் கால்டஸ் சாரி ஷூத்ராஸ் தவிர மற்ற மூணு வர்ணாஸை த்விஜாஸ்ன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். DBIJS த்விஜாஸ், அதாவது ட்வைஸ் பார்ன் அர்த்தம். அவங்களுக்கு தான் இந்த உபநாயன செரிமணி நடக்கும், அவங்க தான் எஜுகேஷன் கற்றுக்கலாம். இந்த ஷூத்ராஸ் வந்து தேர் சப்போஸ் டு சர்வ் தி அப்பர் த்ரீ வர்ணாஸ். ஆனால் இங்கே ஃபோர்த் கிளாஸாக இருக்கிற அந்த வெள்ளாளரோட சுச்சுவேஷன் வாஸ் ஆப்போசிட் கம்ப்ளீட்லி. தே ஹெல்ட் வெரி ப்ரெஸ்டீஜியஸ் போஸ்ட், சிவில் போஸ்ட், மிலிட்ரி போஸ்ட்லாம் வெள்ளாளர்கள் இருந்தது. இந்த வெள்ளாளர் இதையும் தாண்டி தேவர் த லேண்ட் ஓனிங் கிளாஸ், அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ் பண்ணாங்க வைட் ஸ்ப்ரெட்டாக. ஸோ கிட்டத்தட்ட கவர்மெண்ட்டோட ரெவன்யூ கட்டுறது இந்த வெள்ளாளர்கள் தான். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு மெயினாக ரெவன்யூ வருது லேண்ட் ரெவன்யூ தான். அந்த லேண்ட் ரெவன்யூ வந்து ஃபார்மர்ஸ் தான் எடுக்க முடியும்.
அண்ட் ஃபார்மர்ஸ் வந்து இந்த வெள்ளாளர்கள் தான் ஃபார்மர்ஸாக இருக்காங்க, ஏன்னா லேண்ட் ஓனிங் கிளாஸ் அவங்க தான் மெயினாக. அதையும் தாண்டி இந்த வெள்ளாளர்ஸ் வந்து தே ஹேட் மேட்ரிமோனியல் ரிலேஷன் வித் த கிங் அந்த அளவுக்கு. ஆனால் நார்த் இந்தியாவில் இதை நினச்சி கூட பார்க்க முடியாது. ஃபோர்த் வர்ணாவாக இருக்கா சூத்ராஸுக்கும் சத்ரியாவுக்கும் மேட்ரிமோனியல் ரிலேஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிகாஸ் வர்ணா சிஸ்டம் ஹேட் பீன் ஸ்ட்ராங்லி எஸ்டாப்ளிஷ்ட். இங்கே அந்தளவுக்கு வர்ணா சிஸ்டம் ஸ்ட்ராங்காக எஸ்டாப்ளிஷ் ஆகல. ஸோ அரசருக்கும் வெள்ளாளருக்கும் மேரிட்டல் மேட்ரிமோனியல் ரிலேஷன் இருக்கலாம். ஸோ இந்த வெள்ளாளர் ஒரு லேண்ட் ஓனிங் கிளாஸாக இருக்காங்க, அவங்களோட லேண்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு லேபரர்ஸ் இருப்பாங்க. அண்ட் தீஸ் லேபரர்ஸ் ஒரு கால்ட் கடைசி இயர்ஸ் பறையர்ஸ் என்று. ஸோ இந்த பறையருங்கிறது இன்றைக்கிறது அன்டச்சபிள் கிளாஸ். ஸோ இன்இக்வாலிட்டி இருந்திருக்கு, சுத்தமாக இன்இக்வாலிட்டி இல்லைன்னா சொல்ல முடியாது. சில பேர் வந்து தமிழ்நாட்டில் சங்கம் ஏஜ் வந்து இன்இக்வாலிட்டி இல்லை எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துன்னு சொல்லுவாங்க, தட் இஸ் நாட் ட்ரூ. வி டிட் ஹாவ் சர்டன் ஃப்ளாஸ் சங்கம் ஏஜில். ஸோ இங்கேயுமே அந்த சோஷியல் இன்இக்வாலிட்டி இருந்திருக்கு, அந்த கிளாஸ் பேஸ்ட் டிவிஷன் இருக்குது. ஸோ இந்த நாலுமே அரசர் அந்தனர் வணிகர் வெள்ளாளருக்குதே ஒரு கிளாஸ் பேஸ்ட் டிவிஷன், அவங்களுக்கும் கீழே கடைசியர் பறையர்னு இருக்குது. ஸோ தேவ் அக்ரிகல்ச்சர் லேபரர்ஸ் ஒர்க்கிங் ஆன் த ஃபீல்ட் ஆஃப் வெள்ளாளர்ஸ். ஸோ இன்இக்வாலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பிராமணிசமோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இட் எக்ஸிஸ்டட் பட் ஆன் அ வெரி ஸ்மால் ஸ்கேல் தமிழ்நாட்டு ஒரு சில பகுதிகளில், அதுவும் ஒன்லி அப்பர் கிளாஸ் ஆஃப் சொசைட்டிக்குள்ள மட்டும்தான் இந்த பிராமணிசம் ப்ரிவலண்ட்டாக இருக்குது. சங்கம் ஏஜ் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது இந்த போஸ்ட் சங்கம் ஏஜில் தான் இன்னும் வைட் ஸ்ப்ரெட் ஆகும். அண்ட் த நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் ஆஃப் திஸ் சங்கம் ஏஜ் இஸ் தி லிட்ரேச்சர். ஸோ கிட்டத்தட்ட இந்த லிட்ரேச்சரில் இருந்து தான் இது வரைக்கும் ஒரு டூ ஓ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் சங்கம் ஏஜ் பார்த்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு சங்கம் லிட்ரேச்சர் வாஸ் தி மெயின் அண்ட் ஆல்மோஸ்ட் ஒன்லி சோர்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த சங்கம் லிட்ரேச்சர் வந்து 300 AD டு 600 AD இந்த போஸ்ட் சங்கம் ஏஜில் தான் இட் வாஸ் கம்பைல்டு, எழுதி ஒரு ரிட்டன் ஃபார்மேட்டில் கொண்டு வந்தது. ஸோ தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தீங்கன்னா இல்லைன்னா ஸ்கூல்லே தமிழ் படித்தவங்களுக்கு வந்து இந்த டிவிஷன்ஸ் தெரிஞ்சிருக்கும். சங்கம் லிட்ரேச்சர் வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, 12 மேல் கணக்கு நூல்கள், 12 கீழ் கணக்கு நூல்கள்னு. ரொம்ப ப்ரிசைஸாக சொல்லணும் அப்படின்னா இந்த 12 மேல் கணக்கு நூல்கள் தான் ஆக்சுவலாக ஒரிஜினலாக சங்கம் ஏஜில் எழுதப்பட்டது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் 300 AD வரைக்கும் தான் சங்கம் ஏஜ், 300 AD அப்புறம் போஸ்ட் சங்கம் ஏஜ் தான் தமிழ்நாடுக்கு. இந்த 12 கீழ் கணக்கு நூல்கள்லாம் இந்த போஸ்ட் சங்கம் ஏஜில் எழுதப்பட்டது தான். ஸோ டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 மேல் கணக்கு நூல்கள் வந்து ரொம்ப நரேட்டிவாக இருக்கும், அதாவது லைஃபை டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி. ஒரு சங்கம் ஏஜில் இந்த ஜியோகிராஃபி அங்கே இருந்த சொசைட்டியை டிஸ்கிரைப் பண்ணுறது, மக்களோட லைவ்லிஹுட் எப்படி இருந்தது, இது தான் டிஸ்கிரைப் பண்ணும் மெயினாக. அண்ட் இந்த 12 மேல் கணக்கு நூல்களை ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கோம், இங்கிலீஷில் 8 ஆன்தாலஜி அண்ட் 10 ஐடல்ஸ்ன்னு இருக்குது, தமிழில் வந்து நம்ம சொல்கிறது 8 தொகையும் 10 பாட்டும்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப டிஸ்கிரிப்டிவாக இருக்கும் இது வந்து. அந்த அகநானூறு புறநானூறு எல்லாம் 12 மேல் கணக்கு நூல்களுக்குள்ள வர்றது தான். செகண்ட் டிவிஷன் இஸ் இவ 12 கீழ் கணக்கு நூல்கள். இது வந்து ரொம்ப டைடாக்டிக்காக இருக்கும். டைடாக்டிக்னா அட்வைஸ் சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் திருக்குறள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து 12 கீழ் கணக்கு நூல்களில் இருக்கும், நாலடியார் வந்து 12 கீழ் கணக்கு நூல்களுக்குள்ள தான் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அறம் நான் நீதி நான் இதெல்லாம் எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அட்வைஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும், அதெல்லாம் 12 கீழ் கணக்கு நூல்கள். இதுதான் டூ மெயின் டிவிஷன்ஸ் ஆஃப் சங்கம் லிட்ரேச்சர். நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே நம்மளுக்கு மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அபவுட் சங்கம் ஏஜ் வாஸ் இந்த லிட்ரேச்சர் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம கீழடி வந்து எக்ஸ்குவேட் பண்ணோம் ஒரு 3-4 இயர்ஸ் பேக் தான். ஸோ கீழடி எக்ஸ்குவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹிஸ்டோரியன்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த சங்கம் ஏஜ் தமிழ்நாட்டில் அர்பன் ஃபீச்சர்ஸே கிடையாது, லிட்ரேச்சரில் எழுதியிருக்காமா. சங்கம் லிட்ரேச்சரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறையா டவுன்ஸு சிட்டிஸு வேறு வேறு கண்ட்ரீஸை சேர்ந்த மக்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க இந்த டவுன்ஸ் அப்படின்ற எவிடன்சஸ்லாம் இருக்கும், சங்கம் லிட்ரேச்சரில் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஆனால் ஹிஸ்டோரியன்ஸ் வந்து அதை ஏற்றுக்கல, ஏன்னா அது வந்து லிட்ரரி எவிடன்ஸ் மட்டும்தான் இருக்குது. அவங்க ஹிஸ்டோரியன்ஸ் எப்பவும் என்ன சொல்லுவாங்க, லிட்ரேச்சரில் இருக்க எவிடன்ஸ் மட்டும் பார்த்தாது, ஆர்கியலாஜிக்கல் எக்ஸ்கவேஷன் மூலமாக ஆப்ஜெக்ட்ஸ் நம்ம எடுத்து அதில் ப்ரூஃப் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் தி ஹிஸ்டோரியன்ஸ் வந்து இந்த சங்கம் லிட்ரேச்சரில் இருக்க எவிடன்ஸ் பார்த்தாது, தமிழ்நாட்டில் ஆர்கனைசேஷன் இருந்ததுக்கான எவிடன்ஸ் கிடையாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஃபார்ச்சுனேட்லி 3-4 இயர்ஸ் பேக் கீழடி எக்ஸ்கவேஷனுக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலேயே ஆர்கனைசேஷன் இருந்ததுக்கான எவிடன்சஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதனால தான் சொன்னேன், 3 இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் இந்த சங்கம் லிட்ரேச்சர் மட்டும்தான் அதை மட்டும்தான் நம்பியிருந்தோம். இப்போ கீழ் எக்ஸ்கவேஷன் இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் அங்கே வந்து இப்படி கோல்டு ஆப்ஜெக்ட்ஸ் இருந்திருக்கு, பேர்ல் ஆப்ஜெக்ட்ஸு, அங்கேயே சில இண்டஸ்ட்ரீஸ் இருந்ததுக்கான எவிடன்சஸ் இருந்திருக்கு. மக்கள் வந்து ஹேபிடேஷன் அர்பன் ஹேபிடேஷன்ஸோட ஃபீச்சர்ஸ் ரிங் வெல் எக்ஸாம்பிள் உரைக்கிணறுன்னு சொல்லுவாங்க. மெட்டீரியல் கல்ச்சர் டிஸ்கஸ் பண்ணும்போதே சொல்லியிருந்தேன், எதெல்லாம் மெட்டீரியல் கல்ச்சர் அர்பனைசேஷனோட ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது ரிங் வெல் இஸ் அ மெயின் ஃபீச்சர் ஆஃப் அர்பனைசேஷன். ஸோ இந்த ரிங் வெல்ஸ் இருந்ததுக்கான எவிடன்சஸ் இருக்குது, பிளான்ட் அர்பன் டெவலப்மெண்ட் இருந்ததுக்கான எவிடன்ஸ் இருக்குது கீழடியில். So all this evidence has been found. So next is this
ஸ்கிரிப்ட் ஆர் தி லாங்குவேஜ் ஆஃப் தமிழ். செகண்ட் செஞ்சுரி பிசியில் தான் தமிழ் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், அதாவது தமிழ் எழுத்து வடிவில் முத முதன் கிடைச்சது அரவுண்ட் தி செகண்ட் செஞ்சுரி பிசி. மதுரையை சுற்றி இருக்க குகைகளில் இப்போ அது பிராமியில் தான் எழுதியிருப்பாங்க. பிராமி இன்ஸ்கிரிப்ஷன் ஸ்கிரிப்ட் வந்து பிராமி ஸ்கிரிப்ட், ஆனால் லாங்குவேஜ் தமிழில் இருக்கும். ஸோ அது வந்து தமிழ்லேன்னு சொல்லுவாங்க, தமிழ் பிராமியை தமிழ்லேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைமில் தான் முத முதன் ரைட்டிங் இருந்ததுக்கான எவிடன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ தட் இஸ் அபவுட் சங்கமேஜ். ஸோ சங்கமேஜில் சங்கமேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம், மெகாலித்திக் இருந்தது. அண்ட் ஒன் மோர் திங் சொல்ல மாறேன்ட்டேன், மெகாலித்திக் ஏஜில் வந்து அயனோட யூசேஜ் ரொம்ப ப்ரிவலண்ட்டாக இருக்கும். அது ஸ்லைட்டில் போடலன்னு நினைக்கிறேன். இனிமேல் மெகாலித்திக் ஏஜில் வந்து அயனோட யூசேஜ் இருந்தது தமிழ்நாட்டில் வந்து. ஸோ தட் இஸ் அனதர் ஃபீச்சர் ஆஃப் திஸ் மெகாலித்திக் ஏஜ் ஆஃப் தமிழ்நாடு. ஸோ அப்புறம் கிங்டம்ஸ், மூணு முக்கியமான கிங்டம்ஸ் பார்த்துருந்தோம், சேரா சோலாஸ் அண்ட் பாண்டியாஸ் அவங்களோட கேபிட்டல், அவங்க ட்ரேட் எப்படிலாம் பண்ணாங்கன்ட்டு, மெட்டீரியல் கல்ச்சரோட ஸ்ப்ரெட்டு எந்த டைமில் ஸ்ப்ரெட் ஆச்சு, யாரோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருந்ததுன்ட்டு, அண்ட் இக்கானமியோ இல்லை லேண்ட் ரெவென்யூ கஸ்டம்ஸ் பற்றி பார்த்துருந்தோம். தென் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இந்த சொசைட்டி தான், சொசைட்டி எப்படி என்னென்ன டிவிஷன்ஸ் இருந்தது, சொசைட்டிக்குள்ளே இன்இக்வாலிட்டிஸ் இருந்ததா, தமிழ்நாடோட சங்கமேஜ் சொசைட்டியும் வேதிக் ஏஜ் சொசைட்டி கம்பேர் பண்ணியிருந்தோம், என்னென்ன டிஃப்ரென்ஸ் ரெண்டுக்கும். தென் வி சா அபவுட் சங்கம் லிட்ரேச்சர். ஸோ திஸ் இஸ் இன் ஷார்ட் அபவுட் தி சங்கமேஜ் ஆஃப் தமிழ்நாடு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து தி இக்கானமி, ஏற்கனவே சொன்னால் போஸ்ட் மௌரியன் ஏஜோட இக்கானமி. ஸோ இந்த போஸ்ட் மௌரியன் இக்கானமியில் நம்ம பார்க்க போகிறது வந்து என்டையர் இந்தியாவோட இக்கானமி. இந்த 200 BC 250 AD தான் இந்த போஸ்ட் மௌரியன் சொல்கிறது ஏரியான்னு சொல்கிறது. ஸோ ஒட்டுமொத்த இந்தியான்னு சொல்லும்போது நார்த் இந்தியாவில் இருந்த குஷன்ஸ், ஷாகாஸ், கிரீக்ஸு, சென்ட்ரல் இந்தியா தட் இஸ் டெக்கானில் ரூல் பண்ணிக்கிட்டு இருந்த சதாவாகனாஸ், அண்ட் சவுத் இந்தியாவில் இருந்த சங்கமேஜ் கிங்டம்ஸ், சேரா சோழா பாண்டியா, இவங்க எல்லாருக்கும் காமனான இக்கானமி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கிராஃப்ட்னு பார்க்கும்போது, as I already told you, this time was when urban, this era, the 200 BC 250 AD la da India la urbanization peak la irundhathu, ancient India la. So it was at its peak in the ancient history la irundhu idhu varaikkum urbanization indha alavukku prevalent ah widespread ah irundhathe kediyadhu. So appo urbanization prevalent ah irumbodhu enna agum, automatic ah art and craft, trade and commerce idhellam bayangaram boost aayirum. இப்போ இந்த கார்லண்ட் ஆஃப் மதுரைன்னு ஒரு புக் இருக்குது, தட் இஸ் ஆக்சுவலி த நேம் ஆஃப் புக், இந்த ஸ்க்ரீனில் செகண்ட் லைனில் இருக்கிறது கார்லண்ட் ஆஃப் மதுரை. அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் நம்மளுக்கு நோட் பண்ணி கொடுக்குறது. என்னதுன்னா, இன் அ லாட் ஆஃப் கேசஸ் ஆர்டிசன்ஸுக்கும் ஷாப் கீப்பர்ஸுக்கும் டிஃப்ரென்ஸே இல்லை அப்படின்னு. என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டோன் மேசன், ஒரு கோல்டு ஸ்மித் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து ஒரு கோல்டு பொருள் உருவாக்குறாருனா ஹீஸ் அன் ஆர்டிசன். ஆனால் அந்த ஆர்டிசன் என்ன பண்ணுவார், அவர் ஒரு இடத்துல கோல்டு உருவாக்குறாருன்னா அந்த இடத்துல ஒரு கடை மாதிரி இருக்கும், ஒரு அவரோட மேனுஃபேக்சரிங் ஷாப் மாதிரி இருக்கும், அந்த மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துக்கு முன்னாடியே கடையை போட்டுருவார். ஸோ மேனுஃபேக்சர் பண்ணுறவரே அந்த பொருளை விற்கிற மாதிரி இருக்கும். சில கேசஸில் எப்படி இருக்கும், ஒருத்தர் மேனுஃபேக்சர் பண்ணாருன்னா ஒரு வியாபாரி வந்து அவர்கிட்ட போய் வாங்கி இன்னொருத்த விற்கிற மாதிரி இருக்கும். ஸோ உருவாக்குறது வேற ஒரு ஆள், வியாபாரம் பண்ணுறது வேற ஆளாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நிறையா கேசஸில் ஒரு பொருளை உருவாக்குறவரே அந்த பொருளை விற்கிற வியாபாரியாகவும் இருக்கிறார். அதுதான் அந்த ஆர்டிசன்ஸ்க்கு ஷாப் கீப்பர்ஸும் டிஃப்ரென்ஸ் இல்லைன்னு சொல்கிறது. அது போக ரோமன் காயின்ஸ் இந்த டைமில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரோம் கூட நம்மளை ட்ரேட் நடந்தால ரோமன் காயின்ஸ் மாதிரி நம்ம இந்தியர்களும் இந்தியாவில் இருந்த வேரியஸ் கிங்டம்ஸும் காயின்ஸ் இஷ்யூ பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த காயின்க்கான மோல்டு அதிகமாக இருக்கும். மோல்டுன்னு ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே டோல் யூ, மோல்டுன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு தெரியும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஒரு மெட்டலை வந்து நல்லா மெல்ட் பண்ணிட்டு ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன ஷேப்பில் அந்த மெட்டல் ஒரு உருவாக்கணும், இப்போ காயின் ஷேப்பில் ஒரு பொருள் உருவாக்கணும், அந்த காயின் ஷேப்பில் ஒரு கேப் மாதிரி உருவாக்கிடுவாங்க. மண்ணை ஃபஸ்ட்டு தேல் கிளே வந்து ஹீட் பண்ணிட்டு அந்த கிளேயில் காயின் ஷேப்பில் ஒரு கேவிட்டி மாதிரி உருவாக்கிடுவாங்க. அந்த கேவிட்டிக்குள்ளே இந்த மால்ட் அண்ட் மெட்டலை ஊற்றிடுவாங்க. இதுதான் இந்த மோல்டு. இஸ் கோன் சர்ச் ஃபார் பிக்சர் இன் இன்டர்நெட், ஈஸியாக கிடைக்கும். ஸோ காயின் மோல்டு குஷன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பஞ்ச் மார்க் காயின்ஸ் அந்த மாதிரி. அதுபோக டெரக்கோட்டா ஆப்ஜெக்ட் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் என்னென்ன கிராஃப்ட் ப்ரிவலண்ட்டாக இருந்ததுன்றக்காக இந்த லிஸ்ட் மாதிரி கொடுக்குறேன் உங்களுக்கு வந்து. ஸோ டெரக்கோட்டா ஆப்ஜெக்ட்ஸ் அதிகமாக, சதாவாகனாஸும் குஷன்ஸும். இந்த எஸ்டிவின்னு போட்டுருக்கிறது வந்து சதாவாகனாஸ். அந்த அவங்களோட கிங்டம் இருந்த சைட்ஸில் அதிகமாக எக்ஸ்கவேட் பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அனதர் இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் இஸ் திஸ் கில்ட் ஃபார்மேஷன். ஏன் இந்த கில்ட் ஃபார்மேஷன் ஏற்கனவே இருந்தது நம்ம செகண்ட் ஃபேஸ் ஆஃப் அர்பனைசேஷன், ஏஜ் ஆஃப் புத்தா. அந்த கிளாஸ்லேயே ஐ டோல்ட் யூ தட் கில்ட் ஃபார்மேஷன் டிட் எக்ஸிஸ்ட். ஸோ டூ டைப்ஸ் ஆஃப் கில்டு இருக்கும். ஒன்று ஆர்டிசன்ஸ், அதாவது மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க,
அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கில்டு ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி உருவாக்கிடுவாங்க. இன்னைக்கு வந்து நம்ம அந்த தொழிலாளர் சங்கம் இருக்குல்ல, ட்ரேட் யூனியன் மாதிரி, அந்த மாதிரி ஆர்டிசன் கில்டு உருவாக்கியிருந்தாங்க. தட் வாஸ் கால்ட் அஸ் ஷ்ரேனி. இப்போ இந்த கில்டோட இன்னொரு எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன், ஒரு ஃபீச்சர், ஒரு யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திஸ்ட் டிவோட்டிஸ், புத்த மதத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கில்டுக்கு கொண்டு போய் அவங்க கொஞ்சம் பணம் கொடுத்துருவாங்க. ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பணத்தை வச்சு ஏதாச்சும் பொருள் செஞ்சு இந்த வழியாக வர்ற புத்த துறவிகளுக்கு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு. நான் டைரெக்டாக நாங்கள் பொருளை போய் வாங்கி கொடுக்குற போல இவங்ககிட்ட பணத்தை கொடுத்து யூ ப்ரொவைட் குட்ஸ் டு தீஸ் மாங்ஸ்ன்னு சொல்லிடுவாங்க. ஸோ தட் வாஸ் அனதர் யூஸ் ஆஃப் தீஸ் கில்ட்ஸ். ஸோ போக மோஸ்ட்லி இந்த ஆர்டிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ரூட்ஸ் இருக்கும், முக்கியமான அர்பன் ஏரியாஸ் அதை கனெக்ட் பண்ணுற ரூட் ரோட் வேஸ் இருக்கும். அலாங் தீஸ் ரோட் வேஸ் தான் இந்த ஆர்டிசன்ஸ் அவங்களோட கடையை போட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. இது மதுரா, டெக்கான் ரீஜன், இந்த மாதிரி முக்கியமான அர்பன் ஏரியாஸில் தான். ஸோ ஆர்டிசன்ஸ் கில்ட் ஃபார்ம் பண்ண மாதிரி மர்ச்சன்ட்ஸ், வியாபாரிகள் சங்கம், அதுதான் இந்த மர்ச்சன்ட் கில்டுங்கிறது. அதோட பேர் வந்து ஆயத்தனாஸ். ஸோ ஆயத்தனாஸ் இ மர்ச்சன்ட் கில்ட், ஸ்ரேனிங்கிறது ஆர்டிசன் கில்ட். இந்த ரெண்டு ஆர்டிசன்ஸ் அண்ட் மர்ச்சன்ட்ஸ், ஏங்கிறது ஆர்டிசன்ஸ் அண்ட் மர்ச்சன்ட்ஸ், ரெண்டு பேருமே அவங்களோட ஃபினான்ஷியல் எக்கனாமிக் பவருக்கு ஏற்ற மாதிரி ரேங்க்ஸ் மாதிரி பிரிச்சுக்குவாங்க. ரொம்ப பெரிய லக்ஸரி குட்ஸு, அதிகமான வேல்யூ உள்ள குட்ஸில் டீல் பண்ணுறவங்கள வந்து ஹை ரேங்க்னு வச்சுருவோம். அந்த மாதிரி ஹை ரேங்க், மிடில் ரேங்க், லோ ரேங்க் மூணாக பிரிச்சுக்கிறது அவங்களுக்குள்ளேயே. இந்த புத்திஸ்ட் டெக்ஸ்டில் இன்னும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, முக்கியமான இந்த டெக் டேர்ம்ஸ்லாம் கிடைக்குது, இக்கானாமியில் யூஸ் பண்ண டேர்ம்ஸ் எல்லாம். ஸ்ரேஷ்டிங்கிறது ஒரு டவுனோட லார்ஜஸ்ட் மர்ச்சன், இது ஊரில் இருக்கிறதுலே ஒரு பெரிய வியாபாரின்னா அவர் ஸ்ரேஷ்டி. இந்த மர்ச்சன்ட் கில்ட் அந்த மர்ச்சன்ட் கார்பரேஷனோட தலைவராக இருக்கிறோட அந்த ஃபங்க்ஷனரியோட பொசிஷன் பேர், அந்த டெசிக்னேஷன் வந்து சர்த்தவாகா. ஸோ சர்த்தவாகா இஸ் த ஹெட் ஆஃப் யுவர் மர்ச்சன்ட் கில்ட். அந்த மர்ச்சன்ட் கில்டோட பேர் வந்து ஆயத்தனா. ஸோ ஸ்ரேஷ்ட், அப்புறம் ஸ்ரேஷ்டி. ஸ்ரேஷ்டிங்கிறது ஒரு டவுனோட முக்கியமான மர்ச்சன்ட். தென் இம்பார்ட்டன்ட் ட்ரேட் ரூட்ஸ் அண்ட் சென்டர்ஸ். கிட்டத்தட்ட இந்த ஃபர்ஸ்ட் செஞ்சுரி ஏடியில் தான் மான்சூன் பற்றின நாலேஜ் வந்தது இந்தியர்களுக்கு வந்து. மான்சூனோட நாலேஜ்னால் மான்சூன் எந்த டைமில் ஆரம்பிக்கும், எந்த டைமில் முடியும், காற்று வந்து எந்த பக்கம் அடிக்கும், எதுக்கு முக்கியம் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு வந்து மோட்டார் போட்ஸ் கிடையாது. நம்மளுக்கு இந்த ஷிப்ஸும் போட்ஸும் மோட்டார் இன்ஜினில் ஓடுறது ஆப்வியஸாக கிடையாது அந்த டைமில். அப்போ தான் இன்வென்டே பண்ணல நாம். ஸோ வி ஹேட் டு டிபெண்ட் ஆன் விண்ட் பவர், அந்த விண்ட் சைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. காற்று தான் கப்பலை நகர்த்தும். ஸோ அதோட காற்றோட ஃபோர்ஸ் வச்சு நகரும். ஸோ காற்று எந்த டைரக்ஷன் அடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாம் போகணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷிப்பை லான்ச் பண்ணி இது எல் செயல். ஸோ மான்சூனோட நாலேஜ் ஃபர்ஸ்ட் செஞ்சுரி அடியில் தான் வருது. அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரேட் ரொம்ப ப்ரிவலண்ட் ஆகுது. இந்த டைமில் ட்ரேட் ரொம்ப ப்ரிவலண்ட் ஆனதுக்கு இது ஒரு காரணம், நம்ம இந்த மான்சூனோட நாலேஜ் பற்றி இப்போ தான் நம்ம ஆட்கள் வந்து ஸ்டடி பண்ணுறாங்க. ஸோ முக்கியமான போர்ட்ஸ் எதெல்லாம் இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்ட்டில் வந்து குஜராத்தில் ப்ரோச்னு ஒரு இடம் இருக்கும், சில இடங்களில் வந்து பாருச்சுன்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் பாரை கைசான்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரோச்சுக்கே பல பேர்கள் இருக்குது. குஜராத்தில் புரோச்சுன்னு ஒரு இடம், அண்ட் மகாராஷ்டிராவில் சொப்பாரான்ற இடம். ஈஸ்டர்ன் கோஸ்ட்டில் வந்து வெஸ்ட் பெங்காலில் தாமரலிப்தின்னு ஒரு இடம் இருக்குது. ஈஸ்டர்ன் கோஸ்ட் அலாங் திஸ் இந்த கேஞ்சஸ் ரிவர் வந்து கடலில் கிடக்கிற அந்த பகுதிகளில் தாமரலிப்தி. தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில் அரிக்கமேடுன்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ இதனால் தான் இம்பார்ட்டண்ட்டான போர்ட்ஸாக இருக்குது. ஸோ ட்ரேட் ரூட்ஸ்ன்னு பார்க்கும்போது ஒன்று வந்து டக்ஷிலாவில் ஆரம்பித்து இண்டஸ்க்கு போய் அங்கேருந்து புரோச்சுக்கு வரும். ஓகே, அல் ஷோ இது மேப்பில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஃபாலோ த கர்சர், ஃபர்ஸ்ட் ட்ரேட் ரூட் பாருங்கள், டக்ஷிலாவில் ஆரம்பிக்குது. டக்ஷிலாவில் ஆரம்பித்து இந்த இண்டஸ் பேசன், இது தான் நம்ம இண்டஸ் பேசன், இண்டஸ் இங்கே தான் கலக்குது அரேபியன் சீல. இண்டஸ் பேசன் போய் அங்கேருந்து புரோச்சுக்கு வருவாங்க. இங்கே வந்து பரை கைசான் போட்டிருக்கு, ஏற்கனவே சொன்ன மாதிரி புரோச்சுக்கு பல நேம்ஸ் இருக்குது, பரை கைசா, பாருச், புரோச் அப்படின்ட்டு. ஸோ டக்ஷிலாவில் ஆரம்பித்து இண்டஸ்க்கு போய், இண்டஸ் பேசனுக்கு போய் அங்கேருந்து பரைகாய் சார்வாங்க. திஸ் இஸ் ஒன் ரூட். இன்னொரு ரூட் வந்து அகைன் டக்ஷிலாவில் ஆரம்பித்து பஞ்சாப், ஈஸ்டர்ன் பஞ்சாப்க்கு போய் அங்கேருந்து மதுரா, மதுராலேருந்து உஜ்ஜைன், உஜ்ஜைன்லேருந்து பாருச். ஸோ ஒன்று இந்த வெஸ்டர்ன் இதில் சுற்றி வரலாம், இல்லை ஈஸ்டில் இப்படி சுற்றி வரலாம். இது ரெண்டு தான் மெயின் ட்ரேட் ரூட்ஸாக இருக்குது. அண்ட் இந்த ட்ரேட் ரூட்டில் தான் ஆர்டிசன்ஸ், மர்ச்சன்ட்ஸ்லாம் அவங்க ஷாப் சப்போர்ட் உட்காந்துருப்பாங்க டு செல் தீஸ் ப்ராடக்ட்ஸ். இது ரெண்டு தான் மெயின் ட்ரேட் ரூட்ஸ். ஓகே,
ஸோ ட்ரேடில் வந்து இன்டர்னல் ட்ரேட் எக்ஸ்டர்னல் ட்ரேட் இருக்கும். ஸோ எக்ஸ்டர்னல் ட்ரேடை பொறுத்தவரைக்கும் நம்ம அதிகமாக ட்ரேட் பண்ணது வித் ரோம் அண்ட் ரோமன்ஸ். நம்மகிட்டருந்து அதிகமாக வாங்கின பொருட்களும் பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்பைசஸ், இந்த பெப்பர், டர்மரிக் அந்த மாதிரி. ரெண்டாவது வந்து லக்ஸுரி குட்ஸ், இந்த விலை உயர்ந்த நம்ம மாணிக்க கற்கள், கோல்டு, பேர்ல்ஸு, இந்த மாதிரி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் தான். குறிப்பாக பேர்ல்ஸ்லாம் வந்து சவுத் இந்தியாவிலேருந்து அதிகமாக எடுத்தாங்க. சவுத் இந்தியான்னு சொல்லும்போது எஸ்பெஷலி பாண்டிய நாடு, மதுரையும் மதுரை சுற்றி இருக்க பகுதிகள். முத்து குளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, பேர்ல் டைவிங்ன்ட்டு தமிழில் வந்து நிறைய ஒரு பழமொழி மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. சோழ நாடு சோறுடைத்து பாண்டி நாடு முத்துடைத்துன்பாங்க. அதாவது பாண்டிய நாட்டில் வந்து முத்து தான் ரொம்ப ஃபேமஸ், பேர்ல்ஸ் தான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதனால் ரோமன்ஸ் வந்து சவுத் இந்தியா குறிப்பாக தமிழ்நாடுடைய ட்ரேடில் வந்து அதிகமாக அவங்க இங்கேருந்து எடுத்துகிட்டு போனது ஸ்பைசஸும் இந்த மாதிரி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் தான். அது போக வந்து அயர்ன் அண்ட் ஸ்டீல் ஆப்ஜெக்ட்ஸும் எடுத்து போயிருக்காங்க. அயர்ன் அண்ட் ஸ்டீலில் குறிப்பாக இந்த கிச்சன் டூல்ஸ், கட்லரி, கிச்சன் டூல்ஸ் இதுதான் அதிகமாக அவங்க இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணது, நாம் ரோமுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணது. ஸோ திஸ் வாஸ் ப்ரூவலண்ட். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் திஸ் சில்க் ட்ரேட், சைனாவுக்கும் ரோமுக்கும் சில்க் ட்ரேட் நடந்தது. அந்த சில்க் ட்ரேட் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு, ஓகே, ஒரு டெம்பரரி ஸ்பேன் ஆஃப், ஒரு ஷார்ட் டைம் ஸ்பேனுக்கு மட்டும் இந்தியா வழியாக நடந்தது. இந்தியாவில் இருக்க துறைமுகங்கள், போர்ட்ஸ் வழியாக. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தியன்ஸ் வர் ரூலிங் ஈரான். ஈரானில் இருந்தது கிங்டம் வாஸ் கால்ட் அஸ் பார்த்தியன்ஸ். இந்தியாவிலையும் தே ஹேட் சம் டெரிட்டரி, யூ மஸ்ட் பி ரிமெம்பரிங். பார்த்தியன்ஸோட ரூலில் தான் கிறிஸ்டியானிட்டி கேம் டு இந்தியா ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம். கோண்டோஃபர்னஸோட ரூலில் சென்ட் தாமஸ் கேம் டு இந்தியா டு ஸ்ப்ரெட் கிறிஸ்டியானிட்டி, அது பார்த்தியன் ரூல் தான். ஸோ ஈரானில் தான் அவங்க மெயின் கிங்டம் இருந்தது, இந்தியா வரைக்கும் கொஞ்சம் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிருந்தது. ஸோ இந்த பார்த்தியன்ஸ் இந்த ஈரானில் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த சில்க் ட்ரேடை வந்து ஈரான் வழியாக நடக்கிறக்க அவங்க விடலை. ஸோ ஜென்ரலாக ஷார்டஸ்ட் ரூட் பிட்வீன் சைனா அண்ட் ரோமன் பார்த்தீங்கன்னா ஈரான் வழியாக தான் போகணும். சைனாலேருந்து இந்தியா வந்து இந்தியா, பாகிஸ்தான், ஈரான், அப்புறம் டர்க்கி, அப்புறம் யூரோப்பில் போய் ரோமுக்கு போகணும். இதுதான் ஷார்டஸ்ட் ரூட் மாதிரி. ஆனால் பார்த்தியன்ஸ் நடுவில் ஒரு பெரிய பேரியராக இருந்தாங்க, தேட் நாட் பர்மட் சில்க் ட்ரேட் பிட்வீன் சைனா அண்ட் ரோம். ஸோ சைனா வர வழியில் நம்ம என்ன பண்ணிட்டாங்க, சைனாலேருந்து அந்த சில்க் குட்ஸை இந்தியன் போர்ட்ஸுக்கு அனுப்பி வச்சு இந்தியன் போர்ட்ஸ்லேருந்து கடல் வழியாக ரோமுக்கு அனுப்பி வச்சாங்க. ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேனுக்கு தான் நடக்கும். பின்னாடி இந்த ட்ரேட் இந்தியா வழியாக போகிற ட்ரேட் வந்து நின்று போயிடும். அதுக்கான ரீசன்ஸ் வில் சி லேட்டர். ஸோ திஸ் இஸ் அபவுட் தி எக்ஸ்போர்ட் ஃப்ரம் இந்தியா டு யூரோப்பியன் கண்ட்ரீஸ். இம்போர்ட் அங்கிருந்து நாம் அதிகமாக பண்ணதுன்னா வைன் ஒன்று, தென் வி இம்போர்ட் பாட்ரி, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லக்ஸூரியஸ் பாட்ரி. பாட்ரியில் பயங்கரமாக டிசைன் உள்ள பாட்ரி அதிகமாக இம்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரோமன் ட்ரேடில் ஆப்வியஸாக ஃப்ரம் நார்த் இந்தியாவிலேருந்து சவுத் இந்தியா வரைக்கும் எல்லா கிங்டம்ஸ் ரோம் கூட ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதிகமாக பெனிஃபிட் அடைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா இட் வாஸ் தீஸ் சதாவாகனாஸ், அவங்க தான் அதிக பெனிஃபிட் அடைஞ்சது. ஸோ இப்படி எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் கம்மியாக இருந்தது இந்தியாவுக்கு ரோம்க்கு இருந்த ட்ரேடில். அப்போ என்ன ஆகும், ட்ரேட் டெஃபிசிட் ஃபார் ரோம். ட்ரேட் டெஃபிசிட்னா என்னென்னா, எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் கம்மியாக இருந்தால் அது பேர் ட்ரேட் டெஃபிசிட். அப்போ நமக்கு செலவு அதிகமாகனு அர்த்தம். ஏன்னா எக்ஸ்போர்ட் நம்ம ஒரு நாடு இருக்குது, அந்த நாடு எக்ஸ்போர்ட் பண்ணுதுன்னா அந்த நாட்டுக்கு வருமானம் வரும். அந்த நாடு இம்போர்ட் பண்ணுதுன்னா அந்த நாட்டோட வருமானத்துலேருந்து எடுத்து கொடுக்கணும், ரெவன்யூ குறைஞ்சிரும்னு அர்த்தம். அப்போ எக்ஸ்போர்ட் அதிகமாக இருந்து இம்போர்ட் கம்மியாக இருந்தால் நாட்டுக்கு சர்ப்ளஸ், ட்ரேட் சர்ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். அதுவே எக்ஸ்போர்ட் கம்மியாக இருந்து இம்போர்ட் அதிகமாக இருந்தால் அதை ட்ரேட் டெஃபிசிட்னு சொல்லுவோம். இப்போ இந்தியாவுக்கு ரோமுக்கு நடந்த ட்ரேடில் ரோமுக்கு ட்ரேட் டெஃபிசிட் இருந்தது, விச் மீன்ஸ் ரோம் வந்து இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ண பொருள் அதிகமாக இருக்குது, இந்தியாவுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ண பொருட்கள் கம்மியாக இருந்தது. ஸோ ரோம்லேயே ஒரு எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ரோமில் இருக்க பணமெல்லாம் இந்தியாவுக்கு தான் போகுது, ஏன்னா நம்ம ட்ரேட் டெபிசிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியா கூட இந்த ட்ரேடை தி ஸ்டார்ட் டிக்ரீஸிங். இவென்ச்சுவலி இட் வாஸ் பேண்ட், இந்த பெப்பர், ஸ்டீல் குட்ஸு, கட்லரி இதுலேருந்து ட்ரேட் எல்லாம் பேன் பண்ணுன்ட்டாங்க. ஸோ இந்த பேன் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்ட் மோரியன் இயராக முடிய போகிற டைமில், அரௌண்ட் தேர்ட் செஞ்சுரி ஏடி. ஸோ இந்த அர்பனைசேஷன் டிக்ளைன் ஆனதுக்கு ஒரு மெயின் ரீசன், இது ஒரு ரீசன். ஓகே, இந்த டைம் பீரியடில் பீக்கில் இருக்க அர்பனைசேஷனு இந்த போஸ்ட் மோரியன் இயர் அரௌண்ட் 250 AD 300 AD இந்த பீரியட் முடிய வர்ற டைமில் அர்பனைசேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருது, அதுக்கு இது ஒரு காரணம். ஸோ ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தமிழ்ஸ் வந்து, தமிழ் மர்ச்சன்ட்ஸ் வந்து ஈஜிப்டில் செட்டில்மெண்ட் இருந்தது, அதே மாதிரி ரோமன்ஸ் அண்ட் க்ரீக்ஸ் வந்து சவுத் இந்தியாவில் நிறையா செட்டில்மெண்ட் போட்டு இங்கே ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அர்பனைசேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ளைன் ஆக ஆரம்பிச்சிருது அரௌண்ட் 300 AD இந்த 250 AD டைம் பீரியடில். நம்ம கூட இருந்த ட்ரேட் அவங்க பேன் பண்ணது ஒரு காரணம். இன்னொன்று வந்து இங்கேருந்த பவர்ஃபுல் கிங்ஸ், ஷாகாஸ், சதாவாகனாஸ், குஷன்ஸ்லாம் அவங்களோட பவர்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு.
ஸோ இக்கானமி ஃப்ளரிஷ் ஆகணும்னா ஒரு பொலிட்டிக்கலி ஸ்ட்ராங் லீடர் இருக்கணும். அப்போ தான் இக்கானமி ட்ரேட் ஃப்ளரிஷ் ஆகும். ஸோ இந்த போஸ்ட் மாடர்ன் ஈரா முடியும் போது நம்மளோட ஸ்ட்ராங் லீடர்ஸ் யாருமே இல்லை, ஸ்ட்ராங் கிங்டம்ஸ் யாருமே இல்லாமல் போயிட்டாங்க. ஸோ தட் வாஸ் அனதர் ரீசன் வை திஸ் அர்பனைசேஷன் ஸ்டார்டட் டிக்ளைனிங். ஸோ திஸ் இஸ் அபவுட் போஸ்ட் மாடர்ன் ஈராவோட இக்கானமி பற்றி. ஸோ எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட் யார் கூட பண்ணோம், என்னென்ன குட்ஸில் பண்ணியிருந்தோம், இந்தியாவுக்குள்ளே இன்டர்னல் ட்ரேட் எப்படி இருந்தது, முக்கியமான ட்ரேட் ரூட்ஸ் எதெல்லாம், இம்பார்ட்டன்ட் போர்ட்ஸ் எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், என்னென்ன கிராஃப்ட் இருந்தது. ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு எங்கேருந்து கிடைக்கிது. ஸோ இவ்வளோ தான் ஒரு சமரி மாதிரி சொல்லணும் அப்படின்னா தி இக்கானமி ஆஃப் போஸ்ட் மாடர்ன் ஈரா. ஸோ வித் திஸ் போஸ்ட் மாடர்ன் ஈரா இஸ் கம்ப்ளீட்டட். நெக்ஸ்ட் டாபிக் இஸ் தி குப்தா டைனாஸ்டி. ஸோ இந்த போஸ்ட் மாடர்ன் ஈராவில் அர்பனைசேஷன் கொஞ்சம் டிக்ளைன் ஆக ஆரம்பிக்கிற டைம் பீரியடில் இந்த குப்தா டைனாஸ்டியோட ரைஸ் உருவாகு. ஸோ அதை பற்றி பார்ப்போம் அடுத்து. ஸோ லெட் ஸ்டார்ட் வித் குப்தா டைனாஸ்டி. ஸோ அரவுண்ட் 250-300 AD இந்த போஸ்ட் மௌரியன் ஈராவில் இருந்த கிங்டம்ஸ் ஷாகாஸ், சதவானாஸ், குஷன்ஸ், சவுத் இந்தியாவில் சேரா, சோலாஸ், பாண்டியாஸ் எல்லாம் தே ஸ்டார்ட் டிக்ளைனிங். ஆனால் எல்லா கிங்டமும் கம்ப்ளீட்டாக டிஸ்இன்டிகிரேட் ஆகிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம், குஷன்ஸ் வந்து 375 AD வரைக்கும் அவங்க கிங்டம் இருந்தது, ஷாகாஸ்க்கு 400 AD வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்க கிங்டம் எஸ்டாப்ளிஷ் இருந்தது. ஆனால் ரொம்ப வீக்கன் ஆகிட்டாங்க. ஒரு 320 AD 550 AD வரைக்கும் இந்தியாவில் டாமினேட் பண்ணது இட் வாஸ் தி குப்தா டைனாஸ்டி தான். ஸோ குப்தாஸ் வர்றதுக்கு முன்னாடியே டெக்கான் வாஸ் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் சதாவானாஸ், நார்த் இந்தியா வாஸ் மோஸ்ட்லி அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் குஷன்ஸ். நான் போன கிளாஸ்லேயே சொல்லியிருந்தேன் இந்த போஸ்ட் மாடர்ன் ஈராவில் குஷன்ஸு ஷாகாஸ்க்கெலாம் அவங்க பவரை டீசென்ட்ரலைஸ் பண்ணியிருந்தாங்கன்ட்டு. அதாவது அவங்க மெயின் கிங்காக ஒரு குஷன் இருந்தார்னா அவர் கீழே நிறையா சிற்றரசர்கள், குறுநில மன்னர்கள் இருப்பாங்க, ஃபியூடல் டெரிசன் இங்கிலீஷில் சொல்கிறது. ஸோ குஷன்ஸ்க்கு கீழே பவரில் இருந்த இந்த குறுநில மன்னர்கள், இந்த ஃபியூடல் டெரிஸில் ஒருத்தவங்க தான் இந்த குப்தாஸ். ஸோ ஆக்சுவலி தேவர் வைஷ்யாஸ் நாட் சத்ரியாஸ். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவே வர்ணாசிசம்க்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்குது. ஏன்னா வைஷ்யாஸ் சப்போஸ் டு இன்டெலிஜென்ட் ட்ரேட், நாட் இன் பேட்டில் ஆர் கிங்டம் எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடாது. ஸோ இவங்க வைஷ்ய ஆரிஜின் தான் ஹிஸ்டோரியன்ஸ் பிலீவ் பண்ணுறாங்க. அண்ட் தே எஸ்டாப்ளிஷ் திஸ் கிங்டம். ஸோ குப்தாஸுக்கு கீழே குறுநில மன்னர்களாக இருந்தவங்க ஃபியூடரிஸாக இருந்து ஸ்லோலி தே ஸ்டார்ட் ரைசிங், இம்ப்ரூவிங் த ஸ்ட்ரென்த் அண்ட் பவர், அண்ட் தே எஸ்டாப்ளிஷ் திஸ் ஹியூஜ் கிங்டம் கால் தி குப்தா டைனாஸ்டி. அண்ட் குப்தாவோட கேபிட்டல் வாஸ் பாட்லிபுத்ரா இன் பீகார். பட் எக்ஸ்கவேட் பண்ணி பார்த்ததில் பீகாரில் இருந்ததை விட உத்தரப்பிரதேசில் தான் அதிகமான இன்ஸ்கிரிப்ஷன்ஸு, ஆர்கியலாஜிக்கல் ஆப்ஜெக்ட்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் ஹிஸ்டோரியன்ஸ் ஆஃப் கம் டு தி கன்க்ளூஷன் தட் தோ பாட்லிபுத்ரா வாஸ் த கேபிட்டல் ஆஃப் குப்தாஸ், யூபி வாஸ் தட் இஸ் தி உத்தரப்பிரதேஷ் வாஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரீஜன் ஃபார் தீஸ் குப்தா சென்ட். ஸோ ஏற்கனவே மெட்டீரியல் கல்ச்சர் நல்லா ஃப்ளரிஷாக இருந்திருக்கு போன போஸ் மாரி நீரால. தே டுக் அட்வான்டேஜ் ஆஃப் திஸ். ஸோ அர்பனைசேஷன்றது நம்ம பார்த்துருந்தோம், அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டாங்க. தே பில்ட் அப்பான் திஸ் பிளாட்ஃபார்ம். ஸோ ஃபவுண்டர் ஆஃப் தி குப்தா எம்பையர் வாஸ் ஸ்ரீகுப்தா. நிறைய பேர் சந்திரகுப்தா ஒன்னன்பாங்க, இட் இஸ் ராங். இட் ஸ்ரீகுப்தா ஹூ வாஸ் த ஃபவுண்டர் ஆஃப் குப்தா எம்பையர். ஸோ ஸ்ரீகுப்தா வாஸ் சக்சீடட் பை சந்திரகுப்தா ஒன். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிங்டம் ஆஃப்டர் சந்திரகுப்தா ஒன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தா, இந்த குப்தா டைனாஸ்டிலேயே. ஸோ ஹீ வாஸ் பாப்புலர்லி கால்ட் இஸ் த நெப்போலியன் ஆஃப் இந்தியா. ஏன்னா நெப்போலியன் மாதிரியே சமுத்திரகுப்தா ஹி கான்கர்ட் லார்ஜ் ரீஜன்ஸ் அண்ட் ஹீ லவ்ட் டு ஃபைட் பேட்டில்ஸ். போர்னால் ரொம்ப விருப்பம் சமுத்திரகுப்தா, போர், வன்முறை, கான்கர், இன்னொரு ரீஜனை கைப்பற்றுறது இதிலெல்லாம். ஸோ இந்த சமுத்திரகுப்தாவோட கிங் டைனாஸ்டி, இந்த சாரி சமுத்திரகுப்தாவோட ரெயின், அவரோட ஆட்சியில் அந்த டைம் பீரியட் பற்றின இன்ஃபர்மேஷனுக்கு ஆன மெயின் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத். டுடே தே ஹவ் ரீநேம்ட் இட் அஸ் பிரயாக். இந்த அலகாபாத்தில் இருக்க இன்ஸ்கிரிப்ஷன் தான், ரைட்ல யூ கேன் சி தி இமேஜ் ஆஃப் அலகாபாத் இன்ஸ்கிரிப்ஷன். கிட்டத்தட்ட ஒரு பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் தான். அசோகா எப்படி பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் போட்டாரோ அதே மாதிரி சமுத்திரகுப்தா வந்து பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் போட்டிருக்காரு. இந்த பில்லர் இன்ஸ்கிரிப்ஷனை போட்டு அதில் சமுத்திரகுப்தனை பற்றின இன்ஃபர்மேஷன் இன்ஸ்கிரைப் பண்ணது வந்து த கோர்ட் போயிட் ஆஃப் சமுத்திரகுப்தா, நோன் அஸ் ஹரிசேனா. ஸோ இங்கே சமுத்திரகுப்தா பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே எழுதுனது ஹரிசேனோட ஆர்டரில் தான். ஸோ என்ன சொன்ன மாதிரி ஹீ டிலைட்டட் இன் வார், ஹீ லவ்ட் fighting battles and conquering new regions. So, kittathatta the entire North India had come under Samudragupta's control. And he also invaded up to South India. So, North la pathina mukkiyamaana region na Gangetic, Yamuna Doab, Eastern Himalayas, kittathatta the Bangladesh and the region sutti. And then republics were completely crushed. So, nama rendu class and the tribal republics pathi padichikittu irukom.
ரிப்பப்ளிக்ஸ்னா க்ரீக் இன்வேஷன் ஈரானியன் இன்வேஷன் பற்றின ஒரு கிளாஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்போவே நான் சொல்லியிருந்தேன் ட்ரைபல் ரிப்பப்ளிக்ஸை முத முதல்ல டிஃபீட் பண்ணது அலெக்சாண்டர். ஆனால் மோஸ்ட் ஆஃப் த ட்ரைபல் ரிப்பப்ளிக்ஸை ரொம்ப அதிகமாக வீக்கன் பண்ணனு பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியா. ட்ரைபல் ரிப்பப்ளிக்ஸ்க்கே ஒரு ஃபைனல் டச் மாதிரி, ஒரு ஃபினிஷிங் டச் மாதிரி கொடுத்து கம்ப்ளீட்டாக டிஃபீட் பண்ணி முடிச்சது அவன். அதுக்கப்புறம் ட்ரைபல் ரிப்பப்ளிக்ஸ் இல்லாத மாதிரி ஆக்குனது குப்தாஸ் தான். ஸோ கிட்டத்தட்ட மூணு இம்பார்ட்டன்ட் கிங்ஸ் வந்து இவங்களை டிஃபீட் பண்ணியிருக்காங்க, அலெக்சாண்டர், சந்திரகுப்த மௌரியா அண்ட் தி குப்தாஸ். அண்ட் தென் ஹி ஆல்சோ டிஃபீட்டட் அட்டாவிகா. அட்டாவிகானா ஃபாரஸ்ட் ட்ரைப்ஸ் சென்ட்ரல் இந்தியாவில். ஐ ஷோ யூ தி மேப் நெக்ஸ்ட். இதில் ஜஸ்ட் லுக் அட் தீஸ் நேம்ஸ் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஹி ஆல்சோ வென்ட் ஆன் அ கேம்பெயின் டு சவுத் இந்தியா. ஸோ ஈஸ்டர்ன் டெக்கான், ஸோ பாட்லிபுத்ராலேருந்து ஈஸ்டர்ன் டெக்கான் போய் அங்கேருந்து சவுத் இந்தியா வந்திருக்காரு. ஹி டிஃபீட்டட் த கிங்டம்ஸ், வந்த வழியிலிருந்து எல்லா கிங்கையும் தோக்கடிச்சிட்டு. ஆனால் சவுத் இந்தியாவில் இருந்த ஏரியாஸ் மட்டும் அவர் கான்கர் பண்ணல. அந்த கிங்கை டிஃபீட் பண்ணிட்டு ஹி ஆர்டர் தம் டு அக்செப்ட் சுப்ரீமசி. சுப்ரீமசி அக்செப்ட் பண்ணோன்னா கிங்டம் அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ தே ஹேட் டு அக்னாலேஜ் தி சுப்ரீமசி ஆஃப் சமுத்திரகுப்தா. தட் வாஸ் தி ஒன்லி டிமாண்ட் ஹி கெப்ட் பிஃபோர் தி. அண்ட் தென் ஹி ஆல்சோ டிஃபீட்டட் ஷாகாஸ் அண்ட் குஷன்ஸ். ஏன்னா இந்த டைமில் ஷாக் முன்னாடி மாதிரி ஷாக்காஸ் குஷன்ஸ் பவர்ஃபுல் கிடையாது, ரொம்ப வீக்கன் ஆகிட்டாங்க. ஸோ இட் வாஸ் ஈஸி ஃபார் சமுத்திரகுப்தா டு டிஃபீட் தம். ஸோ இஃப் யூ லுக் அட் த மேப் அண்ட் இந்த சைடில் இருக்க இந்த பாக்ஸையும் பார்த்துக்கோங்க, நான் அதில் தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கேன் எந்த கிங்டம் எது எந்த கிங்டமோட ரீஜன். ஸோ அந்த டார்க் வயலட்டில் இருக்கிறது ஃபுல்லாக சந்திரகுப்தா ஒன்னோட கிங்டமாக இருந்தது. அண்ட் அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் இங்கே ஆரம்பிச்சு. இஃப் யூ லுக் அட் திஸ் இன்னும் கொஞ்சம் லைட்டர் வயலட்டில் இருக்கிறது ஃபுல்லாக இட் வாஸ் சமுத்திரகுப்தாஸ் ரீஜன். ஸோ ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ்லாம் பாருங்கள், அசாம், ஹிமாலயன் ஃபுட்ஹில்ஸில் இருக்க ரீஜன்ஸ், காமரூப்பா, பண்ட்ரா, சம்டட்டா. சம்டட்டாங்கிறது ஈஸ்டர்ன் பெங்கால், சவுத் ஈஸ்டர்ன் பெங்கால் தான் சம்டட்டாங்கிறது. ஸோ இந்த பகுதிகள் இதெல்லாம் ஹி ஹட் கான்கர்ட். அண்ட் அட்டாவிகாஸ் இதான் அந்த ஃபாரஸ்ட் ட்ரைப்ஸ் விந்தியாவில் இருக்க. ஸோ விந்தியா காசரை ஃபாலோ பண்ணுங்கள். விந்தியா வந்து இப்படி போகும், விந்தியா ரேஞ்ச் வந்து ஜியோகிராஃபி மேப் எடுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அட்லஸ்டில் இந்தியன் ஃபிசிக்கல் மேப் எடுத்து பாருங்கள், விந்தியா சத்புரான் ரெண்டு ரீஜன், ரெண்டு ரேஞ்சஸ் போகும். ஸோ விந்தியா வில் ஸ்டார்ட் ஃப்ரம் திஸ் பிளேஸ் அண்ட் எண்ட் அலாங் திஸ் பிளேஸ். ஸோ இந்த அட்டாவிகாஸ் இங்கே தான் வளர்ந்துருக்காங்க ஃபாரஸ்ட் ட்ரைப்ஸ், அவங்களையும் ரிஃபீட் பண்ணியிருக்காரு. ஸோ ஃப்ரம் பாட்லிபுத்ரா ஹி வென்ட் டு ஈஸ்டர்ன் டெக்கான் அண்ட் ஃப்ரம் ஈஸ்டர்ன் டெக்கான் ஹி கேம் அப் டு தமிழ்நாடு அண்ட் டிஃபீட்டட் தீஸ் கிங்ஸ். ஒன்ஸ் தீஸ் கிங்ஸ் அக்செப்டட் தி சுப்ரீம் சமுத்திரகுப்தா ஹி வென்ட் பேக். ஸோ திஸ் இஸ் சமுத்திரகுப்தாஸ் கேம்பெயின் ட்ரீ, எந்தெந்த பகுதிகளுக்கு வந்தாருன்ட்டு. அண்ட் தென் ஹி வாஸ் சக்சீடட் பை சந்திரகுப்தா தி செகண்ட். ஹி வாஸ் ஹீ டுக் த டைட்டில் ஆஃப் விக்ரமாதித்யா. ஸோ விக்ரமாதித்யா வந்து அவரோட எம்பையர் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணார். ஒன்று வந்து டைரெக்டாக பேட்டில் ஃபீல்டில் ஃபைட் பண்ணி இன்னொரு ரீஜனை டிஃபீட் பண்ணுறது. ரெண்டாவது வந்து மேட்ரிமோனியல் அலையன்சஸ். என்ன பண்ணிட்டார் இப்போ சந்திரகுப்தா டூ வந்து பார்த்தீங்கன்னா பாட்லிபுத்ரால சந்திரகுப்தா டூ இஸ் ரூலிங் அண்ட் ஹீ வாண்டட் டு கான்கர் திஸ் ரீஜன் ஆஃப் குஜராத் அண்ட் மால்வா. அப்போ கொஞ்சம் டிஸ்டண்டான ரீஜன் தான் பாட்லிபுத்ராலேருந்து. இந்த ரீஜனை கான்கர் பண்ணணும் அப்படின்னா ஹீ நீடட் தி ஹெல்ப் ஆஃப் திஸ் கிங் கால் வக்கட்டகாஸ். தட் வாஸ் அனதர் டைனாஸ்டி வெஸ்டர்ன் டெக்கானில் ரூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ணிட்டார், ஹீ எஸ்டாப்ளிஷ்ட் அ மேட்ரிமோனியல் அலையன்ஸ் வித் வக்கட்டகாஸ். ஸோ தி பிரின்ஸ் ஆஃப் வக்கட்டகா டைனாஸ்டி வாஸ் மேரிட் டு சந்திரகுப்தா டூஸ் டாட்டர். ஸோ ஒரு மேட்ரிமோனியல் அலையன்ஸ் வந்துருச்சு. ஸோ வித் தி ஹெல்ப் ஆஃப் வக்கட்டகாஸ் ஹி வாஸ் ஈஸிலி ஏபிள் டு டிஃபீட் குஜராத் அண்ட் மால்வா. ஸோ குஜராத் மால்வா டிஃபீட் பண்ணதுனால என்ன அட்வான்டேஜ்னா, குஜராத் மால்வா குஜராத்தில் போர்ட் இருக்குது, அவங்க ஏற்கனவே பார்த்தா ப்ரோச் அவர் பாருகச்சா போர்ட், இதுதான் ப்ரோச்சுக்கு இன்னொரு பேர். ஸோ ப்ரோச்சை வந்து பாருகச்சாவர்னு சொல்லுவாங்க, பரே கைசான்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த போர்ட்டு வந்து குப்தாஸோட கண்ட்ரோல் கீழே வந்துருச்சு. ஸோ யூரோப்லேருந்து வெஸ்டர்ன் இந்தியாவுக்கு நடக்கிற ட்ரேட் எல்லாம் கேமன் தி கண்ட்ரோல் ஆஃப் குப்தாஸ். ஸோ இதுலேருந்து தே காட் அ ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் ரெவன்யூ. அதுதான் ஒரு பெரிய பூஸ்ட் இந்த குஜராத் ரீஜனை கான்கர் பண்ணுறதுக்கான காரணமே அதுதான். ஓகே. ஸோ ஹி எஸ்டாப்ளிஷ் செகண்ட் கேபிட்டல் இன் உஜ்ஜைன். ஸோ ஃபர்ஸ்ட் கேபிட்டல் வாஸ் பாட்லிபுத்ரா, செகண்ட் கேபிட்டல் வாஸ் உஜ்ஜைன். ஸோ நான் ஒரு சில கிங்ஸ் வந்து இந்த மாதிரி ரெண்டு கேபிட்டல் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குஷன்ஸ் பார்த்தோம், குஷன்ஸோட ஃபர்ஸ்ட் கேபிட்டல் வாஸ் சாரி தி செகண்ட் கேபிட்டல் வாஸ் மதுரா. ஸோ ஃபர்ஸ்ட் கேபிட்டல் வாஸ் புருஷபுரா, தட் இஸ் பெஷாவர். இன்னைக்கு பாகிஸ்தானில் பெஷாவர்னு ஒரு இடம் இருக்குது, அதுதான் குஷன்ஸோட ஃபர்ஸ்ட் கேபிட்டலாக இருக்குது. செகண்ட் கேபிட்டலாக குஷன்ஸ் மதுரா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஏன்னா ரெண்டு ரீஜனில் கண்ட்ரோல் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். இன்றைக்குமே கூட ஈவன் டுடே கரண்ட் பாலிடிக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்ஸ்க்கு வந்து ரெண்டு கேபிட்டல் இருக்கும். ஆந்திராலாம் பார்த்தா ரீசெண்டாக மூணு கேபிட்டல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூட ஒரு டிமாண்ட் வந்துகிட்டு இருக்குது
சென்னை ஃபர்ஸ்ட் கேபிட்டல் ஆகும், மதுரையில் திருச்சி செகண்ட் கேபிட்டலாக கொண்டு வாங்க. ஏன்னா அங்கேயும் ஒரு ரெண்டாவது கேபிட்டல் எஸ்டாப்ளிஷ் பண்ணால் அதுக்கு முக்கியத்துவம் இன்க்ரீஸ் ஆகும், அங்கே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும், பொலிட்டிக்கலி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு. அதுக்காக தான் செகண்ட் கேபிட்டல் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பாட்லி புத்ரா வாஸ் தி ஃபர்ஸ்ட் கேபிட்டல் ஆஃப் சந்திரகுப்தா தி செகண்ட், தட் இஸ் விக்ரமாதித்யா, அண்ட் ஹி எஸ்டாப்ளிஷ்ட் உஜ்ஜைன் ஆஸ் இஸ் செகண்ட் கேபிட்டல். ஸோ சமுத்திரகுப்தாவுக்கு அலகாபாத் இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கிற மாதிரி சந்திரகுப்தா டூக்கு இந்த டெல்லியில் இருக்க அயன் பில்லர் இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கு. இட் இஸ் ஆல்சோ கால்ட் இஸ் மெஹ்ரௌலி இன்ஸ்கிரிப்ஷன். இன்றைக்கி இருக்க குத்துப் மினாருக்கு பக்கத்தில் இருக்கு இந்த அயன் பில்லர் வந்து. அண்ட் இட் வாஸ் ட்யூரிங் தி ரெயின் ஆஃப் சந்திரகுப்தா டூ தட் த சைனீஸ் மாங்க் ஃபாஹைன் ஹி விசிட்டட் இந்தியா டு டேக் நோட்ஸ் அபவுட் இங்கே இருக்க புத்திஸ்ட் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் சைனீஸ் லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணி அங்கே போய் புத்திசமாக ஸ்ப்ரெட் பண்ணுறக்காது. ஹி டுக் நோட்ஸ் அபவுட் திஸ். அண்ட் காளிதாசா ஹூ ரோட் சகுந்தலம் அண்ட் மேகதூதம் இந்த மாதிரி டெக்ஸ்ட் எழுதின காளிதாசா வாஸ் அ போயட் இன் த கோர்ட் ஆஃப் சந்திரகுப்தா டூ. ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம வந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர் டிஸ்கஸ் பண்ணும்போது பார்ப்போம். ஸோ திஸ் இஸ் அபவுட் தி இம்பார்ட்டன்ட் கிங்ஸ் ஆஃப் குப்தா டைனாஸ்டி. ஸோ டுடேஸ் கிளாஸ் வில் ஃபினிஷ் இட் வித் திஸ். ஸோ இன்றைக்கு கிளாஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவது சும்மா சதாவானாஸோட டைனாஸ்டி பற்றி ரீகேப் மாதிரி ஃபஸ்ட் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் போஸ்ட் மௌர்டன் இரா தான் மெயினாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தது. அப்போ வந்து இக்கானமி எப்படி இருந்தது, என்னென்ன குட்ஸ் இம்போர்ட் பண்ணாங்க எக்ஸ்போர்ட் பண்ணாங்க, முக்கியமான போர்ட்ஸு, எந்த குட் ரூட் வழியாக ட்ரேட் ரூட்ஸ் வழியாக இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நடந்தது. தென் சங்கமேஜில் பார்த்துருந்தோம் முக்கியமான மூணு கிங்டம்ஸ் என்னென்ன, சங்கமேஜ்குள்ளே அந்த டைமில் மெட்டீரியல் கல்ச்சர் அர்பனைசேஷன் எப்படி டெவலப் ஆச்சு, அதுக்கு யார் காரணம், அப்போ இருந்த இக்கானமிக்கோட ஃபீச்சர்ஸு, அப்போ சொசைட்டி எப்படி இருந்தது, இன்இக்வாலிட்டி இருந்ததா சங்கமேஜ் சொசைட்டிக்கும் வேதிக் ஏஜ் சொசைட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்சஸ், இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் தென் வி ஹேட் மூவ்ட் ஆன் டு திஸ் குப்தா டைனாஸ்டி. குப்தா டைனாஸ்டியில் முக்கியமாக கிங்ஸ் பற்றி, குறிப்பாக ரெண்டு முக்கியமான பெரிய கிங்ஸ் பற்றி பார்த்துருந்தோம், சமுத்திரகுப்தா வாஸ் காலேஜ் நெப்போலியன் ஆஃப் இந்தியா அண்ட் சந்திரகுப்தா த செகண்ட். ஸோ இதெல்லாம் குப்தாவோட ரீஜன் இதெல்லாம் கான்கர் பண்ணியிருந்தாங்க, என்னென்ன டெக்னிக் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க கான்கர் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இன்றைக்கு கிளாஸில். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வில் கோ இன் டு டீடைல் குப்தாஸோட பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், குப்தாவோட ஏஜில் சொசைட்டி இக்கானமி எப்படி இருந்ததுன்னு நெக்ஸ்ட் கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ தேங்க்யூ, வில் சீ இன் தி நெக்ஸ்ட் கிளாஸ்.